Philippians chapter 4 and we shall read from verse 11. பிலிப்பியர் 4 அதிகாரம் 11 வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். Not that I speak in respect of want, for I have learned in whatsoever state I am therewith to be content. I know both how to be abased and I know how to abound. Everywhere and in all things I am instructed both to be full and to be hungry, both to abound and to suffer need. I can do all things through Christ which strengtheneth me. En kuraichalinal naan ipdi sollugiradillai yenenil naan endha nilamaiyil irundhalum manarambiyamai irukka kattukonden taalndirukkavum enakku theriyum vaalndirukkavum enakku theriyum evvidathilum ellavathilum thiruptiyai irukkavum pattiniyai irukkavum pariboornamadaiyavum குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. I can do all things through Christ which strengtheneth me. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. The caption for this morning meditation is I can. இந்த காலை செய்துக்கொண்டான தலைப்பு என்னால் முடியும். I can. என்னால் முடியும். It is not a word of just because of we are proud edo nam permidam kolvadanal adai solvadillai. It is a word of humility adu oru thaalmayin vaarthiyagave irukkirathu. I can do ennal seiya mudiyum. There was an old donkey vayasana kaludai and that old donkey fell into an abandoned well andha vayadana kaludaiyanad oru palaiya oru kaividapatta oru kinatrukulle vilundu vittathu and is unable to come out. அதனால் அந்த கிணற்றிலிருந்து ஏறி வெளியே வர முடியவில்லை. The farmer came. அங்க இருக்கிற ஒரு விவசாயி வந்தார். And he didn't know what he can do. அவனுக்கு எப்படி அந்த கழுதைக்கு உதவி செய்ய முடியும் என்று தெரியவில்லை. It's a very old donkey. அது ரொம்ப வயதான ஒரு கழுதை. And also he had a plan to fill that well. அந்த கிணற்றை மூடி விட வேண்டும் என்கிற தீர்மானமும் அந்த விவசாயிக்கு இருந்தது. So he called some of his neighbors. அங்க இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் கூப்பிட்டார். And he said we will just close this well. சரி நாம எல்லாம் சேர்ந்து இந்த கிணத்தை மூடிடுவோம். So with mud and rubbish they thought of closing that well. அங்க இருக்கிற மண்ணு கல்லையும் போட்டு அந்த கிணற்றை மூடி விடலாம் அப்படி என்று தீர்மானித்தார். So they brought all the shovel, mattocks, everything. அங்க இருக்கிற எல்லாத்தையும் அங்க இருக்கிற எல்லா பொருட்களையும் சாவதற்குள்ள வந்தார்கள். And they started putting the rubbish, the soil into that well to close it. இப்படியாக கிணற்று மூடும்படியாக கொஞ்சம் கொஞ்சமா மண்ணை அள்ளி உள்ளே கொட்டி கொண்டிருந்தார்கள். So when that earth was thrown on that donkey, அந்த மண்ணானது அந்த கழுதையின் மேல் அப்படியாக வீசப்படும் வேளையிலே the donkey was really very much frightened. அது பார்த்த உடனே அந்த கழுதை ரொம்ப மிரண்டு போனது. In lament it howled more. இது இன்னும் அதிகமா அது கணைய ஆரம்பித்தது. But after 2 or 3 throws of the shawl, ஆனாலும் 2-3 முறை அவர்கள் அப்படியாக மண்ணு கொட்டி கொண்டு இருக்க இருக்க and the soil, the clay, the earth was falling on this donkey's back. அந்த மண்ணானது அந்த கழுதையின் முதுகு மேல் அப்படியே விழுந்து கொண்டே இருக்கும் பொழுது the donkey was shaking that rubbish off. அதான் உடம்பு மேல இருக்கிற அந்த மண் அப்படியே உதறி தள்ளிட்டு and it started climbing on that rubbish. அந்த மண்ணு மேலேயே ஏறி கொஞ்சம் கொஞ்சமா மேல வர ஆரம்பிச்சது. More and more they threw this soil in. எவ்வளவுக்கு எவ்வளவா அவங்க அந்த மண்ணை உள்ள கொட்டினாங்களோ more and more the donkey was coming up. அந்த அளவுக்கு அந்த மண்ணு மேலேயே ஏறி அந்த கழுதை மேல வர ஆரம்பிச்சது. At one level ஓரளவுல வரும்பொழுது just it came out of that well. அது அப்படியே சுலபமா கிணற்று விட்டு வெளியே வந்துருச்சு. It came out of that well. கிணற்று விட்டு வெளியே வந்துருச்சு. And every suffering that donkey endured அந்த கழுதை தாங்கிக் கொண்ட ஒவ்வொரு பாடும் and every suffering became a stepping stone for that donkey to come out. அது வெளியே அந்த கழுதை சுமந்த ஒவ்வொரு பாரமும் தான் வெளியே வருவதற்கென்று ஒரு படிக்கல்லாகவே மாறிவிட்டது. So the donkey was not using that negative situation to be buried in. அந்த எதிர்மறையான சூழ்நிலையை அமிழ்ந்து போவதற்கென்று ஏதுவாய் அதை மாற்றிக்கொள்ளவில்லை. But the donkey was using the very same situation to bury that donkey
as a situation to come out of the crisis. Analum and the kadai amirdu pogumbadiya yerpadathapatta and the soolnilaiye than veliye varuvadharku eduvai and the kadaiyanadu maatri vittathu. So it is not a question whether we have got problems or not. Namakku prachana irukkiradha illaya enbadalla kelvi. How do we handle our situations? Nammudi soolnilaigalai nam eppadiyaga kaiyalugrom enbadhu dhaan kelvi. How do we handle our situations? Nammudi soolnilaigalai nam eppadi kaiyalugrom? How do we act or react to the situation? நம்மை சுற்றிலும் நடக்கிற காரியங்களுக்கு நாம் எப்படி பிரதிபலிக்கிறோம், எப்படி நாம் நடந்து கொள்கிறோம்? That decides our victory and our failure. அதுதான் நம்முடைய ஜெயம் அல்லது நம்முடைய தோல்வியை தீர்மானிக்கிறது ஒன்றாக இருக்கிறது. That determines our success or failure. நம்முடைய வெற்றி இல்லாவிட்டால் நம்முடைய வீழ்ச்சிக்கு அதுவே தீர்மானமாய் இருக்கிறது. It is not the situation. அது சூழ்நிலை அல்ல. How do we handle that situation? அந்த சூழ்நிலையை நாம் எப்படி கையாளுகிறோம்? The well was not a problem. அந்த கிணறு அதுக்கு பிரச்சனை அல்ல. The farmer was not a problem. அந்த விவசாயி அந்த கழுதைக்கு பிரச்சனை அல்ல. His decision to cover the well was not a problem. அந்த கிணற்றை மண்ணை போட்டு மூடிவிட வேண்டும் என்பதும் ஒரு பிரச்சனை அல்ல. His friends helping him is not a problem for the donkey. அந்த கிணற்றை மூட உதவி செய்ய வந்த நண்பர்களும் அந்த கழுதைக்கு பிரச்சனை அல்ல. And they are throwing all the rubbish on it, even that was not a problem for the donkey. மண்ணை அள்ளி எல்லாம் கிணற்றுக்குள்ளே போட ஆரம்பித்தார்கள். On that donkey. அந்த கழுதைக்கு மேல போட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிரச்சனையாய் தெரியவில்லை. How could that donkey manage that situation? அந்த சூழ்நிலையை அந்த கழுதையானது எப்படி சமாளிக்க போகிறது? That decides whether the donkey will get buried in the well or the donkey can come out. அதுவே அந்த கழுதையானது கிணற்றுக்குள்ளேயே அமிழ்கி போகுமா இல்லாவிட்டால் கிணற்றை விட்டு வெளியே வருமா என்று தீர்மானிக்கிறது ஒன்றாக இருக்கிறது. Here Paul says, இங்கே பவுல் சொல்லுகிறார், he was in prison at that time. அந்த வேளையிலே பவுல் சிறையில் இருந்தார். He says, I can do all things through Christ which strengtheneth me. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். Number one, முதலாவது, condition for success. வெற்றிக்கான நிபந்தனை. Condition for success. வெற்றிக்கான நிபந்தனை. It is your faith in God. தேவன் சார்பில் இல்லாவிட்டால் தேவன் மேல் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசம் அல்லது நம்பிக்கை காண்பிக்கிறது. தேவன் மேல் வைக்கிற விசுவாசம். That is your success. அதுதான் உங்களுடைய ஜெயமாய் இருக்கிறது. Through Christ. கிறிஸ்து மூலமாய். I can do all things. என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். One who is with me is greater than one who is in the world. உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். If he is on my side. அவர் என் பட்சத்தில் இருப்பார் என்றார். And he is on my side. அவர் என் பட்சத்தில் இருக்கிறார். I can do all things. என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். It is not that I can do all things. நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதல்ல. I can do all things through Christ. கிறிஸ்துவின் மூலமாய் நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும். So this faith is very important. இந்த விசுவாசமானது அத்தியாவசியமாக இருக்கிறது. This is the faith that can move mountains. மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் இதுவே. In Mark chapter 11 verse 22. மார்க் எழுதின சுவிசேஷம் 11 அதிகாரம் 22 வசனத்திலே. There it says, have faith in God. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். Have faith in God. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். But in the original, ஆனாலும் மூல பாஷையிலே, it is different. அது வித்தியாசமாக இருக்கிறது. In modern King James version, நவீன கிங் ஜேம்ஸ் வெர்ஷனிலே, you will read that, அதை நாம் இப்படி வாசிக்கிறோம், have the faith of God. தேவனுடைய விசுவாசம் கொண்டவர்களாய் இருங்கள். As God believed himself, believe God. எப்படி தேவன் ஒரு காரியத்தை விசுவாசிக்கிறாரோ நீங்களும் அப்படியே விசுவாசியுங்கள். That is the faith of God. அது தேவனுடைய விசுவாசமாய் இருக்கிறது. What God believed, எதை தேவன் விசுவாசிக்கிறாரோ, Abraham believed. அதை ஆபிரகாம் விசுவாசித்தான். God believed that Abraham could have a child through Sarah. சாராள் மூலமாய் ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை உண்டாகும் என்று தேவன் விசுவாசித்தார். And Abraham believed that. ஆபிரகாமும் அதை விசுவாசித்தார். He was pretty old at that time. அந்த வேளையில் அவன் மிகவும் வயது சென்றவனாய் இருந்தான். And he lost his potency. அவன் தன்னுடைய ஆண்மை இழந்தவனாய் இருந்தான். And Sarah was a barren from the beginning. சாராள் ஆரம்பத்திலிருந்தே மல்லடியாய் இருந்தவள். Now even she lost the womanhood, her womb became dry. அவளுடைய கர்ப்பமானது இப்பொழுது முற்றிலுமாய் குழந்தை உண்டாகும் ஒரு வாய்ப்பை இழந்து விட்டது. ஸ்திரீகளுக்கான வழிபாடு நின்று போயிற்று. ஸ்திரீகளுக்கான வழிபாடு நின்று போயிற்று. In ordinary language, she
her menopause, her a time has come that she could not produce child. சாதாரண வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் இனி குழந்தை பெற முடியாத ஒரு ஸ்திரீயினுடைய நிலையை பருவத்தை அவள் அடைந்து விட்டாள். But God believed Abraham could have a child through Sarah. ஆனாலும் தேவன் விசுவாசித்தார் சாராள் மூலமாக ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை உண்டாகும் என்று. God knew that Abraham has lost his potency. தேவன் அறிந்திருந்தார் ஆபிரகாம் தன்னுடைய ஆன்மை இழந்திருந்தவர் என்று. God knew that Sarah who had been already a barren has come to a stage where she could not give birth to child. தேவன் அறிந்திருந்தால் ஏற்கனவே மலடியா இருக்கிற சாராள் பெண்ணுடைய வழிபாட்டம் அவளுக்கு நின்று விட்டது என்று அறிந்திருந்தார். Abraham's body was dead, Sarah's womb was dead. ஆபிரகாமுடைய சரீரம் செத்ததா இருக்கிறது, சாராளுடைய கர்ப்பம் செத்ததா இருக்கிறது. God believed that Abraham could have a child through Sarah. ஆனாலும் தேவன் விசுவாசித்தால் சாராள் மூலமாக ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். At one point, Abraham also believed. ஒரு காலகட்டத்திலே ஆபிரகாமும் அதை விசுவாசித்தார். Sarah also believed. சாராளும் அதை விசுவாசித்தார். That is the faith of God. அதுதான் தேவனுடைய விசுவாசம். It is not that they believed in God. அது தேவனை விசுவாசித்தார்கள் என்றல்ல. They believed as God believed. எப்படி தேவனை விசுவாசித்தாரோ அவர்களும் அப்படியே விசுவாசித்தார்கள். When there was absolute darkness, utter darkness. ஒரு காரிருள் சூழ்ந்திருக்கும் பொழுது God said, "Let there be light." தேவன் சொன்னார் வெளிச்சம் உண்டாக கடவது என்று. From where could that light come? ஆனா எங்கே இருந்து வெளிச்சம் வரும்? God believed that light would come out of darkness. தேவன் விசுவாசித்தார் இருளிலிருந்து வெளிச்சம் புறப்படும் என்று. How could light come out of darkness? இருளிலிருந்து எப்படி வெளிச்சம் புறப்படும்? God believed it. தேவன் அதை விசுவாசித்தார். God believed it. தேவன் அதை விசுவாசித்தார். So when we believe light can come out of darkness. இருளிலிருந்து வெளிச்சம் வரும் என்று நாம் விசுவாசிப்போம் என்று. We have the faith of God. நாம் தேவனுடைய விசுவாசத்தை கொண்டவர்களாய் இருக்கிறோம். In Hebrews 11:6 the Bible says. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வேதம் சொல்கிறது. But without faith it is impossible to please God. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். If you cannot believe light will come out of darkness when the Lord says. தேவன் சொல்லும் பொழுது இருளிலிருந்து வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்வதை நீங்கள் விசுவாசிக்காமல் போவீர்கள் என்றால். Then you believe. அதை நீங்கள் விசுவாசிப்பீர்கள். You can't believe that light would come out of darkness when God says let there be light. தேவன் இருளிலிருந்து வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லும்போது இருளிலிருந்து வெளிச்சம் உண்டாகும் என்று நீங்கள் விசுவாசித்தால் If you believe that, அதை நீங்கள் விசுவாசித்தால் you have the faith of God. நீங்கள் தேவனுடைய விசுவாசத்தை கொண்டவர்களாய் இருக்கிறீர்கள். And without that faith, அந்த விசுவாசம் இல்லாமல் we cannot please God. உங்களால் தேவனை பிரியப்படுத்த முடியாது. In 1 John chapter 5 verse 4, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே For whatsoever is born of God overcometh the world. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். Whatsoever is born of God overcometh the world. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். And this is the victory that overcometh the world. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். This is the victory that overcometh the world. உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் இந்த விசுவாசம். That is our faith. நம்முடைய விசுவாசமே. That is our faith. நம்முடைய விசுவாசமே. So our faith is the victory. நம்முடைய விசுவாசமே ஜெயமாய் இருக்கிறது. In Colossians chapter 2 verse 5. கொலோசருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே. Colossians chapter 2 verse 5. கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே. Paul says. பவுல் சொல்கிறார். For though I be absent in the flesh, yet am I with you in the spirit. Joy And beholding your order and the steadfastness of your faith in Christ. சரீரத்தின்படி நான் தூரமாய் இருந்தும் ஆவியின்படி உங்களுடனே கூட இருந்து உங்கள் ஒழுங்கையும் கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தின் உறுதியையும் பார்த்து சந்தோஷப்படுகிறேன். That is the joy of a servant of God. அது ஒரு தேவ ஊழியரினுடைய சந்தோஷமாய் காணப்படுகிறது. Your order. உங்களுடைய ஒழுங்கு. Your order. உங்களுடைய ஒழுங்கு. What time you get up? நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீர்கள்? What time you'll be ready? எத்தனை மணிக்கு நீங்கள் ஆயத்தமாகிறீர்கள்? How do you prepare for your exams? எப்படி உங்கள் தேர்வுக்கு நீங்கள் ஆயத்தமாகிறீர்கள்? How do you prepare for your ministry? உங்களுடைய ஊழியத்திற்கு நீங்கள் எப்படி ஆயத்தமாகிறீர்கள்? How do you want to show your truth, your assignments? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளுக்கு நீங்கள் எப்படி உண்மையா இருக்கிறீர்கள்? It may be a small thing or a big thing. அது ஒருவேளை சின்ன காரியமாக இருக்கலாம், பெரிய காரியமாக இருக்கலாம். My dear brother, my dear sister. என் அருமையான சகோதரனே, சகோதரியே. So if you want to have success, உங்கள்
தங்களுக்கு வெற்றி வேண்டும் என்றால் there must be an order ஒரு ஒழுங்கு காணப்பட வேண்டும் discipline கட்டுப்பாடு இருக்க வேண்டும் that's very very important அது மிகவும் முக்கியமானதா இருக்கிறது and your discipline உங்களுடைய ஒழுக்கமானது and faith உங்களுடைய விசுவாசம் your discipline உங்களுடைய ஒழுக்கம் and your faith உங்களுடைய விசுவாசமும் both are very very essential இரண்டுமே மிக மிக முக்கியமானவைகள் in some people ஒரு சிலரிலே they may have discipline அவரிடத்திலே ஒழுக்கம் காணப்படும் but they may not have faith ஆனா அவரிடத்திலே விசுவாசம் காணப்படாது some other people ஒரு சிலரிடத்திலே they have a lot of faith அவரிடத்தில் அதிகமாய் விசுவாசம் இருக்கும் but they may not have discipline ஆனாலும் ஒழுக்கம் அவரிடத்திலே காணப்படாது discipline is very very important ஒழுக்கமானது மிக மிக முக்கியமானதா இருக்கிறது here what we mean by discipline சொல்லும்போது நாங்கள் எதை பொருள்படுத்துகிறோம் என்றால் orderliness ஒரு ஒழுங்கு கிரமமாய் செய்வது glory be to the lord's holy name கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக so in our spiritual life நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே we need a discipline நமக்கு ஒரு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தேவையாகிறது if you are a school going children பள்ளிக்கு செல்கிற பிள்ளையா இருக்கிறாய் if you are college going children ஒருவேளை கல்லூரிக்கு போகிற பிள்ளையா இருந்தாலும் சரி you must have discipline உங்களிடத்தில் ஒரு ஒழுங்கு காணப்பட வேண்டும் எத்தனை மணிக்கு நீங்கள் எழுந்திருக்கிறீர்கள் how do you do your prayers எப்படி உங்களுடைய ஜெபங்களை செய்கிறீர்கள் how do you seek the lord எப்படி தேவனை தேடுகிறீர்கள் how are you true to your assignments your homework உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டு பாடம் பொறுப்புகளில் எப்படி நீங்கள் உண்மையா இருக்கிறீர்கள் how do you behave in the class உங்களுடைய பள்ளியிலே உங்களுடைய வகுப்பறையிலே எப்படி நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் what time you reach the school எத்தனை மணிக்கு பள்ளிக்கு போய் சேருகிறீர்கள் how do you keep up your timetable எப்படி உங்களுடைய கால அட்டவணையை கைக்கொள்ளுகிறீர்கள் are you sure that you are taking all necessary books and the other accessories with you தேவையான புத்தகங்களும் உபகரணங்களும் அன்றைக்கு நீங்கள் எடுத்து போகிறீர்களா என்று கவனமாக இருக்கிறீர்களா I got a pen உன்னிடத்தில் பேனா இருக்கிறதா has it got ink அந்த பேனாக்குள்ளே மை இருக்கிறதா will that pen write அந்த பேனா எழுதுமா have you checked whether it's writing அது எழுதுறதா இல்லையா என்று சோதித்து பார்த்தீர்களா so a type of an orderliness ஒரு விதமான ஒழுங்கமும் கிரமமும் that will make your life happy அது உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாய் மாற்றும் that will relieve you for a lot of anxieties அது अनेक விதமான ஒரு பதட்டத்திற்கு உங்களை விலக்கி காக்கும் just imagine a child is getting late to school கற்பனை செய்து பாருங்களேன் பள்ளிக்கு போவதற்கு இந்த ஒரு பிள்ளைக்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது and the father is urging இப்பொழுது தகப்பனார் அப்படியே அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறார் சத்தம் போடுகிறார் and packing up அவசர அவசரமா கிளம்ப சொல்கிறார் packing up in a hurry எல்லாத்தையும் பேக் பண்றாங்க and they leave half பாதி விட்டுட்டு ஓடுறாங்க and they take a maths notebook when they need a history notebook maths notebook பதிலா history notebook கொண்டு போயிடுறாங்க anxiously running அப்படியே அவசர அவசரமா பள்ளிக்கு போறது what all they know already half forgotten என்னன்னா உங்களுக்கு தெரியுமா அது பாதி மறந்துட்டாங்க it is late அது இப்ப லேட் ஆயிடுது have to stand out இப்ப வெளியே நிக்கணும் Now the headmaster will come. இப்போ அங்க தலைமை ஆசிரியர் வருவார். Or the physical director will come to give some cuts. இல்ல விட்டால physical director வந்து அங்க ஒரு சில அடிகளை கொடுப்பார். Again you forget half of the remaining things. மீதி இருந்த பாதியும் நீங்க மறந்துடுவீங்க. 75% off. 75% மனசுல இருந்ததெல்லாம் மறந்து போச்சு. You go to the class. இப்போ இது பள்ளிக்கு வகுப்பறைக்கு. You are very sad. ரொம்ப துக்கத்தோட இருக்கீங்க you think god will help me நீங்க நினைக்கிறீங்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் no your faith will not help you at that time அந்த சூழ்நிலையில உங்க விசுவாசம் உங்களுக்கு உதவி செய்யும் your discipline is important உங்களுடைய ஒழுங்கும் கிரமமானது முக்கியமானது that's what paul says ஆகையால் தான் பவுல் சொல்கிறார் i remember your order and faith உங்களுடைய ஒழுங்கையும் உங்களுடைய விசுவாசத்தையும் நான் நினைவு கூறுகிறேன் so it's in every area ஒவ்வொரு பகுதியிலே ஆகட்டும் whether we are disciplined people நாம் ஒழுங்குள்ளவர்களா இருக்கிறோமா that's very very important அது மிக மிக முக்கியமானதா இருக்கிறது that's why in 1 peter 5:9 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே whom resist steadfast in the faith knowing that the same afflictions are accomplished in your brethren that are in the world விசுவாசத்தில் உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேற்றி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே so we have to be steadfast in the faith நம்முடைய விசுவாசத்திலே நாம் உறுதி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் on one side a discipline
ஒரு பக்கம் ஒழுங்கு and one side being steadfast ஒரு பக்கம் அதிலே உறுதியா இருப்பது we'll be happy we'll make others happy நாமும் சந்தோஷமா இருப்போம் மற்றவர்களையும் நாம் சந்தோஷமா வைத்துக் கொள்வோம் my dear brother my dear sister எனர்மையான சகோதரி சகோதரி small illustration ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டி காண்பிக்கிறேன் suppose a particular message I want that to be recorded ஒரு குறிப்பிட்ட செய்தியை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் வைத்துக் கொள்ளுங்கள் and I come prepared with that frame of mind அதே ஒரு மனநிலையோடு கூட நான் வருகிறேன் வைத்துக் கொள்ளுங்கள் for some reason ஏதோ ஒரு காரணத்திற்காக the media team hasn't were not ready மீடியா குழு அந்த நேரத்தில் ஆயத்தமா இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் so I may be upset நான் கொஞ்சம் வருத்தப்படுவேன் and what I have prepared will evaporate நான் இதெல்லாம் ஆயத்தப்படுத்தினேனா அது அது கொஞ்சம் கலகமாகும் what should reach the people cannot reach மக்களுக்கு எதை போய் சேர வேண்டும் அது போய் சேராது the purpose of recording will go அந்த பதிவினுடைய நோக்கமானது இல்லாமல் போய்விடும் so in our life நம்முடைய வாழ்க்கையிலே every situation ஒவ்வொரு சூழ்நிலையிலேயுமே to be happy and to make others happy சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை சந்தோஷமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் the condition for success வெற்றிக்குண்டான நிபந்தனை discipline and faith ஒழுக்கமும் விசுவாசமும் order and faith ஒழுங்கும் க்ரமமும் விசுவாசமும் this is very very important இது மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது number 2 இரண்டாவது conversant with savior ரட்சகரோடு கூட ஒரு ஐக்கியம் அவரை knowing him well அவரை ரட்சகரை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்வது being thorough in our knowledge about the savior தேவனை இல்லாவிட்டால் ரட்சகரை குறித்த அறிவிலே இன்னும் பூரணப்பட்டவர்களாய் இருக்கிறது I call that conversant with savior ரட்சகரோடு ரட்சகரை இன்னும் அறிந்து கொள்வது ரட்சகரை பற்றிய பரிச்சயம் ரட்சகரை பற்றிய பரிச்சயம் I know him very well நான் அவரை நன்றாக அறிந்திருக்கிறேன் I know my savior என்னுடைய ரட்சகரை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன் whether he will forsake me or he will not forsake அவர் என்னை கைவிடுவாரா கைவிட மாட்டாரா நான் அறிந்திருக்கிறேன் அவரால் இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா இதை நான் அறிந்திருக்கிறேன் so it is not only faith அது விசுவாசம் மாத்திரமல்ல we must have the knowledge of whom we believe நாம் யாரை விசுவாசிக்கிறோமோ அவரை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும் we must know whether he will help me in this juncture or not இந்த காலகட்டத்தில் அவர் எனக்கு உதவி செய்வாரா இல்லையா என்பதையும் நான் அறிந்திருக்க வேண்டும் whether it is his will or not அது அவருடைய சித்தமா இல்லையா என்பதை அறிந்திருக்க வேண்டும் whether it is his plan or not அது அவருடைய திட்டமா இல்லையா என்பதை நான் அறிந்திருக்க வேண்டும் I must be fully conversant with what the Lord has got in his mind அவர் தேவனுடைய மனதில் என்னை குறித்து எதை வைத்திருக்கிறார் என்பதை குறித்து நான் பரிச்சயம் உள்ளவனாய் இருக்க வேண்டும் in 2 Timothy chapter 1 verse 12 தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்திலே 1 அதிகாரம் 12 வசனத்திலே Paul says பவுல் சொல்கிறார் I know whom I have believed நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் and I am persuaded that he is able to keep that which I have committed unto him against that day நான் அவரிடத்தில் ஒப்புக்கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன் so if your faith is to be operative உங்களுடைய விசுவாசமானது கிரியை செய்ய வேண்டும் என்றால் you must know on whom you believe நீங்கள் அறிந்திருக்கிற வேண்டும் நீங்கள் இன்னார் மேல் விசுவாசம் வைக்கிறீர்கள் என்று Abraham believed God ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான் and the bible says வேதம் சொல்கிறது Abraham knew that God is able to call out the things which don't exist God is able to raise up from the dead ஆபிரகாம் அறிந்திருந்தான் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அறிந்திருக்கிற தேவன் மரித்தோரை உயிர்த்தெழச் செய்கிற தேவன் என்று ஆபிரகாம் தேவனை பற்றி அறிந்திருந்தான் it is not there அது அங்கே இல்லை it is not there அது அங்கே இல்லை but god could make that come there இல்லாதவைகளை உண்டாயிருக்கும்படி அழைக்கிற தேவன் இல்லாதவைகளை உண்டாயிருக்கும்படி அழைக்கிற தேவன் so abraham knew that ஆபிரகாம் அதை அறிந்திருந்தான் so abraham could believe ஆகையால் ஆபிரகாமினால் அதை விசுவாசிக்க முடியும் have faith விசுவாசம் இருக்க வேண்டும் என்றால் we must have the knowledge of whom we believe நாம் யாரை விசுவாசிக்கிறோமோ அவரை குறித்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும் my dear brother my dear sister என் அருமையான சகோதரி சகோதரியே then he is confirmed the lord is able to keep till that day the things that we have committed unto him ஆகையால் நாம் என்ன காரியங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறோமோ அதை அன்னால் வரைக்கும் அவர் காத்து கொள்வார் என்கிற விசுவாசம் நமக்குள்ள படுத்திருக்கும் in samaria சமாரியாவிலே the women and the stree that woman went and told the people about Jesus and said I found messiah
நான் மேசியாவை கண்டேன் என்று அந்த ஸ்திரீ அங்க இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் போய் சொன்னாள். The whole village came there. அந்த முழு கிராமமுமே அங்க ஒன்று சேர்ந்தது. They saw Jesus. அங்க இயேசுவை அவர்கள் கண்டார்கள். Then they told that woman. பின்பு அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார்கள். John 4:42. யோவான் 4:42. John 4:42. யோவான் 4:42. And the people in the village told that woman. அங்க இருக்கிற கிராமத்து ஜனங்கள் அந்த ஸ்திரீ என்னைக்கு சொன்னார்கள். Now we believe not because of thy saying un solli nimithamalla for we have heard him ourselves and know that this is indeed the Christ avar upadesathai naangale kettu avar meyyai kristuvaagi ulaga rakshagar endru arindhu viswasikkirom endrargal viswasikkirom arindhu viswasikkirom arindhu viswasikkirom the knowledge should lead you to faith அந்த அறிவானது விசுவாசத்திற்கு ஏதுவாய் உங்களை நடத்த வேண்டும் You must have a right understanding of God தேவனை குறித்த சரியான புரிந்துகொள்ளுதல் இருக்க வேண்டும் You must have knowledge சரியான அறிவு இருக்க வேண்டும் What he likes what he doesn't like அவருக்கு எது விருப்பம் அவர் எது விரும்பாத காரியங்கள் What he can do what he can't do அவரால் எது செய்ய முடியும் அவரால் எது செய்ய இயலாது We don't think that God can do all things தேவனால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள் There are certain things God cannot do தேவனால் செய்ய முடியாத ஒரு சில காரியங்களும் உண்டு There are at least 7 things that God can't do தேவனால் செய்யவே முடியாத குறைந்தபட்சம் 7 காரியங்களாவது உண்டு I don't know how many of you know that எத்தனை பேர் அதை அறிந்திருக்கிறீர்கள் எனக்கு தெரியவில்லை It is not that God can do all things தேவனால் எல்லாம் செய்ய முடியும் என்பதல்ல There are certain things in the Bible that God can't do வேதத்திலே ஒரு சில காரியங்கள் தேவனால் செய்ய முடியாது என்று இருக்கிறது God can't do that தேவனால் அதை செய்ய இயலாது God cannot lie தேவனால் பொய் சொல்ல முடியாது you cannot believe god for that அதற்காக நீங்கள் தேவனை விசுவாசிக்க முடியாது Sanga, god will help me to speak a lie ஒரு பொய் பேசுவதற்கு தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது Sanga, god will make my teacher believe my lie எப்படியாவது என்னுடைய டீச்சர் நான் சொன்ன பொய்யை நம்ப வைப்பார் என்று நீங்கள் நம்ப எதிர்பார்க்க கூடாது Sanga, god will make pastor believe our lies எப்படியாவது நாங்க சொல்ற பொய் எல்லாம் பாஸ்டர் நம்புவார் என்று அதற்காக தேவனை நோக்கி பார்க்க கூடாது No, god won't help you தேவன் உங்களுக்கு அப்படி உதவி செய்கிறதில்லை God can't help somebody who lies பொய் சொல்லுகிற ஒருவருக்கு தேவன் உதவி செய்ய முடியாது So you must know what God can do what God can't do தேவனால் எது செய்ய முடியும் செய்ய முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் So this knowledge should persuade us to our faith ஆனாலும் இந்த அறிவானது நம்முடைய விசுவாசத்திற்கு ஏதுவாய் நம்ம நடத்தி கொண்டு போக வேண்டும் John chapter 10 verse 38 யோவான் சுவிசேஷம் 10 அதிகாரம் 38 வசனம் But if I do though you believe not me believe the works that you may know and believe that the father is in me and I am in him செய்தேனேயானால் நீங்கள் என்னை விசுவாசியாத இருந்தாலும் பிதா என்னிலும் நான் அவரிலும் இருக்கிறதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படி அந்த கிரியைகளை விசுவாசியுங்கள் என்றார் அறிந்து விசுவாசிக்கும்படி அறிந்து விசுவாசிக்கும்படி so the knowledge always leads us to our faith அந்த அறிவானது எப்பொழுதே விசுவாசத்திற்கு ஏதுவாய் நம்மை நடத்தி செல்கிறது 1 John 5:13 1 யோவான் 5:13 there also we see how the knowledge helps in our faith அங்கேயும் நாம் பார்க்கிறோம் எப்படி அந்த அறிவானது நம்முடைய விசுவாசத்திற்கு உதவியா இருக்கிறது என்று so Paul says through Christ I can do all things Paul சொல்கிறார் கிறிஸ்து மூலமாய் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று he is not only had the faith of God அவரிடத்திலே தேவனுடைய விசுவாசம் இருந்தது மட்டுமல்ல he knew God அவன் தேவனை அறிந்திருந்தான் he knew Christ கிறிஸ்துவை அறிந்திருந்தான் he knew what Christ can do for him அவனுக்கு கிறிஸ்து என்ன செய்ய முடியும் என்பதையும் பவுல் அறிந்திருந்தான் so we were able to see the conditions for our success நம்முடைய வெற்றிக்குண்டான நிபந்தனைகளை நாம் பார்த்தோம் then we saw how he was conversant with the savior எப்படி இரட்சகரோடு ஒரு பரிச்சயமா இருக்கிறார் என்பதையும் நாம் கவனித்தோம் with all that அதோடு கூட number 3 மூன்றாவது we need confidence in self தன்னம்பிக்கை உள்ளவனாய் இருக்க வேண்டும் we must have confidence in self தன்னம்பிக்கை உடையவனாய் இருக்க வேண்டும் it is not a type of a overconfidence அது ஏதோ ஒரு அதிகமான
நம்ம மேல் வைக்கிற நம்பிக்கை அல்ல. I believe in God. நான் தேவனை நம்புகிறேன். I know God. எனக்கு நான் தேவனை அறிந்திருக்கிறேன். Because of that faith and knowledge. அந்த விசுவாசம் அந்த அறிவு நிமித்தமாய் I got a confidence. எனக்கு ஒரு நம்பிக்கை உருவாகியிருக்கிறது. I got a confidence. எனக்கு ஒரு நம்பிக்கை உருவாகியிருக்கிறது. Because of my faith. என்னுடைய விசுவாசத்தின் நிமித்தம் Because of my knowledge in God. தேவனை பற்றி அறிவு நிமித்தம் I got confidence. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. That was the confidence of David. அதுதான் தாவீதினிடத்திலே காணப்பட்ட நம்பிக்கையா இருக்கிறது. That was the confidence in David. அதுதான் தாவீதினிடத்திலே காணப்பட்ட நம்பிக்கையா இருக்கிறது. I can overcome this Goliath. இந்த கோலியாத்தை என்னால் மேற்கொள்ள முடியும். It is not because I am strong. நான் பலவானா இருக்கிறதினால் அல்ல. It is not because physically I am a match for him. சரீர பிரகாரமாக நான் அவனோடு கூட ஒண்டிக்கொண்டு நிற்க முடியும் அதனால் அல்ல. Because of God's grace. கர்த்தருடைய கிருபை நிமித்தம் Many time I killed lions. அநேக வேளைகளில் நான் சிங்கத்தை கொன்றிருக்கிறேன். Many time I killed bears. நான் கரடிகளை கொன்றிருக்கிறேன். And this fellow is uncircumcised. இந்த மனிதன் விருத்த சேதனம் இல்லாதவன். And he blasphemed the name of the living God. அவன் ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷித்துக் கொண்டிருக்கிறான். I can overcome him. அவனை என்னால் மேற்கொள்ள முடியும். I can overcome him. நான் அவனை மேற்கொள்ள முடியும். Because I know God. தேவனை நான் அறிந்தது நிமித்தம். Because I believe God. தேவனை விசுவாசிக்கிறது நிமித்தம். Now I am confident that I can overcome. நான் அவனை மேற்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு Now he is able to see himself as God would see him. தேவன் எப்படி அவனை பார்ப்பாரோ அப்படியாக தாவீது தன்னை தானே பார்க்க முடிந்தது. We got a copy of the Bible. Kindly turn with us to Psalm 18. உங்களிடத்தில் வேதம் இருக்கும் என்றால் தயவு செய்து சங்கீதம் 18க்கு உங்களே வேதத்தை திருப்பி Verses 28 and 29. 28 29 ஆம் வசனம். It's very important. மிக மிக முக்கியமானது ஒன்று. Verse 28. 28 ஆம் வசனம். He says, For thou wilt light my candle, the Lord my God will enlighten my darkness. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். There it speaks about enlightenment. இங்கே வெளிச்சமாக்குவதை குறித்து நாம் பார்க்கிறோம். Enlightenment. வெளிச்சமாக்குவது. God will enlighten my life. தேவன் என் இருளை வெளிச்சமாக்குவார். God will lighten my candle. தேவன் என்னுடைய விளக்கை ஏற்றுவார். That speaks about knowledge. அது அறிவை காண்பிக்கிறது. God, that, from darkness I am led to the light. இருளிலிருந்து நான் வெளிச்சத்திற்கு நேரே நடத்தப்படுகிறேன். Because of that knowledge. அந்த அறிவின் நிமித்தமாய். Light. அந்த ஒளியின் நிமித்தமாய். Verse 29 he says. 29 ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். By the Lord. உம்மாலே உன் மூலமாய். By the Lord. கர்த்தரால். I have run through a troop. And by my God have I leaped over a wall. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். That knowledge அந்த அறிவு gives him a confidence. அது அவனுக்கு ஒரு நம்பிக்கை பிறப்பிக்கிறது. That light அந்த வெளிச்சம் That enlightenment அந்த ஒரு பிரகாசம் That gives him a knowledge அது அவனுக்கு ஒரு அறிவை கொடுக்கிறது. That knowledge அந்த அறிவு leads him to a confidence ஒரு நம்பிக்கைக்கு நேரே அவனை நடத்துகிறது. I can என்னால் முடியும். I can run through a troop நான் ஒரு என்னால் ஒரு சேனைக்குள் பாய முடியும். And I can leap over a wall என்னால் ஒரு மதிலை தாண்ட முடியும். I can do it என்னால் அது முடியும். I tell every one of you நான் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறேன். You can do through Christ who strengtheneth you உங்களை பலப்படுத்த கிறிஸ்துவினால் உங்களால் அதை செய்ய முடியும். You can do it உங்களால் செய்ய முடியும். My dear brother my dear sister என் அருமையான சகோதரி சகோதரியே It is the knowledge அது அறிவு. It is the light அது ஒளி. That should bring this confidence in ourselves நமக்குள்ளே இப்படிப்பட்ட நம்பிக்கை அது பிறப்பிக்க வேண்டும். I can do என்னால் அது செய்ய முடியும். I remember one small story ஒரு சிறிய கதை எனக்கு நினைவில் வருகிறது. In a small community ஒரு சின்ன ஒரு சமுதாயத்திலே a new lawyer came ஒரு புதிய ஒரு லாயர் வந்தார். அங்கே He was very keen on his legal practice. இப்ப தன்னுடைய சட்ட முறைமைகளில் மிகவும் ஆர்வம் கொண்டவராய் அவர் இருந்தார். Always reading books. எப்பொழுதுமே அந்த சட்ட புத்தகங்களை வாசித்துக் கொண்டே இருப்பார். Very studious. அதிகமாய் நல்ல படிக்கக்கூடியவர். But when he just walks around,
ஆனாலும் அவர் அப்படியே சுற்றி கொண்டு நடந்து கொண்டு போகும் போது he will have a sullen shoulders விழுந்து போனதாயிருக்கும் always keep his head down எப்பொழுதுமே தலை கீழே போட்டுக்கொண்டு தொங்க போட்டுக்கொண்டு as a worried man அது ஒரு கவலையின் மிகுந்த ஒரு மனிதராகவே அவர் நடந்து போவார் a man with not much confidence தனக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லாத மனிதரை போலவே நடந்து போவார் he never liked to see people ஜனங்களை பார்க்க விரும்பப்பட மாட்டார் he won't say hello to somebody யாரையும் பார்த்தாலும் வாழ்த்த மாட்டார் in a very melancholic way he will just walk சோகமே உருவாக நடந்து போவார் there was a studio அங்கே ஒரு ஸ்டுடியோ இருந்தது it's not a photograph studio அது படம் பிடிக்கிற ஸ்டுடியோ அல்ல it's a drawing studio அது வந்து they draw the picture of the people அங்கே ஜனங்களுடைய படத்தை உருவத்தை ஓவியம் வரைய கூடிய ஒரு ஸ்டுடியோவாக இருந்தது so he went to that man அந்த மனிதரிடத்திலே போனார் with a very sad face அப்படியே ஒரு மூஞ்ச தொங்க போட்டுக்கொண்டு can you draw my picture என் முகத்தை உங்களால வரைய முடியுமா that artist didn't say anything அந்த ஓவியர் எதையும் சொல்லல he just went in அப்படியே உள்ள போனார் he was very sad அவருக்கு his lawyer was very sad இந்த லாயர் ரொம்ப வருத்தப்பட்டார் this fellow himself he didn't tell me anything he just walked in என்னடா அந்த மனுஷன் ஒண்ணுமே சொல்லாம உள்ள போயிட்டாரு again with a sullen face he came out திரும்ப அப்படியே மூஞ்சி தொங்க போட்டுக்கொண்டு வெளியே வந்தார் 2 days 3 days ரெண்டு நாள் மூணு நாள் he is more worried இப்பொழுது இன்னும் அதிகமான ஒரு துக்கமுகத்தோடு கூட even this artist didn't respect me எனக்கு இந்த ஓவியர் கூட என்ன மதிக்கலையே after a week ஒரு வாரத்துக்கு பின்னே once this artist saw him on the road அந்த ஓவியர் இந்த மனிதரை தெருவில் பார்த்தார் and the artist said sir your picture is ready please come ஓவியர் அந்த மனிதரை பார்த்து சொல்றார் ஐயா உங்களுடைய படம் ரெடியா இருக்குது நீங்க வாங்க he didn't even draw my picture ஏ முகத்தை வரையவே இல்லையே he said come your picture is ready வாங்க வாங்க உங்க படம் ரெடியா இருக்குது வாங்க so he went in அவர் உள்ள போனார் waiting the lobby அங்க அந்த வெளியே அந்த வரவேற்பு அறையில் உட்கார்ந்திருந்தார் so he brought the picture இப்பொழுது அந்த படத்தை அவர் கொண்டு வந்தார் this man could not believe அந்த மனுஷன் இந்த வழக்கறிஞனால நம்பவே முடியல same man அதே மனுஷன் தான் with a broad shoulder இப்பொழுது நல்ல விரிந்த தோள்களோடு with a head lifted up உயர்ந்த தலையோடு கூட with a smile and confidence on the face முகத்துல ஒரு புன்முறுவலும் ஒரு நம்பிக்கையோடு கூட that artist has drawn his picture இப்பொழுது அந்த ஓவியர் அவருடைய முகத்தை இப்படியாக வரைந்திருந்தார் so when this fellow saw this picture இந்த மனுஷன் அந்த படத்தை பார்த்த உடனே automatically he said odanadi avar sonnar if that artist could see me like this or oviyar enna ipdi paarkka mudiyum endral with a face of confidence or nambikkin mugathai paarkka mudiyum endral shoulders with shoulders up nimirunda tholgalodu paarkka mudiyum endral artist can see me like that or oviyan enna ipdi paarkka mudiyum endral I can be like that ennal appadi irukka mudiyum I can be like that ennal appadi irukka mudiyum I will be like that na appadi irupen and take that picture and padathai eduthukondar he started walking his chest up அப்படியே நெஞ்சு நிமிர்த்தி கொண்டு அவர் நடக்க ஆரம்பித்தார் தன்னை பார்த்தான் என்கிறதை அவன் புரிந்து கொண்ட உடனே அது அவனுடைய வாழ்க்கையை மாற்றி விட்டது வாழ்க்கையை மாற்றி போட்டது பிரதர் சிஸ்டர் சகோதரி நீங்களும் நானும் தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வோம் என்றால் we are created in his image we are created in his image அவருடைய சாயலருடைய ரூபத்திலே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் and he has got a lot of plans concerning us நம்மை குறித்து अनेक திட்டங்களை அவர் வகுத்திருக்கிறார் plans for good நன்மைக்கேதுவான திட்டங்கள் plans for peace சமாதானத்துக்கேதுவான திட்டங்கள் plans for success வெற்றிக்கேதுவான திட்டங்கள் and he has got a lot of plans concerning us நம்மை குறித்து अनेक திட்டங்களை அவர் வகுத்து வைத்திருக்கிறார் we are the heritage of the Lord நாம் கர்த்தருடைய சுதந்திரமாய் இருக்கிறோம் not only we are created in the image of God தேவனுடைய சாயிலே மாத்திரம் உருவாக்கப்படவில்லை we have got the spirit of God in us நமக்குள்ளே தேவ ஆவி வாசம் பண்ணுகிறது the spirit of God that raised up Jesus from the dead மரணத்திலிருந்து இயேசுவை உயிர்த்தெழச் செய்த அதே தேவ ஆவி நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறது that spirit is dwelling in us அந்த தேவ ஆவி எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறது you and I could see that நீங்களும் நானும் அதை பார்க்க முடியும் என்றால் you and I could see how Jesus looks at us நீங்களும் நானும் இயேசு நம்மை எப்படி பார்க்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடியும் என்றால் That would entirely change our life. அது நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றிவிடும். My dear brother, my dear sister. எனதுமையான சகோதரனே சகோதரியே. This knowledge இந்த அறிவானது should lead us to a self
confidence. So when everybody boarded in the plane, ஒரு நாள் எல்லாருமே ஒரு விமானத்தில் ஏறினாங்க. சீட் பெல்ட் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. Speakers. ஏதோ இப்போ அந்த ஒலிபெருக்கில ஏதோ ஒரு அறிவிப்பை கேட்டாங்க. Somebody said like this. யாரோ இப்படியாக சொன்னாங்க. I am sorry, you are captain. நான் சுவாரிஸ் கேப்டன் பேசுகிறேன். And with me, these are the crews. என்னோடு கூட இத்தனை மாலுமிகள் இருக்கிறாங்க. And this is aircraft number this and this. இதுதான் இந்த ஏர்கிராஃப்ட் எண் சோ அண்ட் சோ. We are going to take off in a few minutes to Delhi. இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே நாம் டெல்லிக்கு பறக்க போகிறோம். And this flight will travel in a speed of about at an average of 750 kilometers per hour. இந்த விமானமானது மணிக்கு 750 கிலோமீட்டர் வேகத்திலே பறக்கவிருக்கிறது. And we will be flying at the height of 35,000 feet above the sea level. கடல் மட்டத்திலிருந்து 35,000 அடி உயரத்திலே இந்த விமானம் பறக்கவிருக்கிறது. 750 kilometers. 750 kilometer வேகத்திலையா? 35,000 feet above the sea level. கடல் மட்டத்திலிருந்து 35,000 அடி உயரமா? In 1 hour 23 minutes, we hope that we will reach Delhi. ஒரு மணி 23 நிமிஷத்துக்குள்ள நாம டெல்லி போய் சேர்ந்துருவோம். So Captain Swaris said everything. இப்பொழுது கேப்டன் சுவாரிஸ் எல்லாத்தையும் சொல்லிவிட்டார். And he says, அவர் சொல்கிறார், I'll take off after I get confidence. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை வந்த உடனே தான் அந்த ஃப்ளைட்டை எடுப்பேன். How will it be? அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? How will it be? அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? We can't do anything without confidence in ourselves. நமக்குள்ளே இல்லாவிட்டால் நமக்குள்ளே நாம் தன்னம்பிக்கை இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. It is no use knowing that I can fly 35, this flight will go 35,000 feet above sea level. கடல் மட்டத்திலிருந்து 35,000 அடி உயரத்திலே இந்த விமானம் பறக்கும் என்ற அறிவு நமக்கு உதவி செய்யாது. This knowledge is not enough to say that it can go at an average speed of 750 kilometers per hour. மணிக்கு 750 கிலோமீட்டர் வேகத்தில் போகும் என்கிற அறிவு நமக்கு அதிகமாக உதவி செய்ய போகிறது. This knowledge is not going to help us. It can reach Delhi approximately 1 hour 23 minutes. குறைந்தபட்சம் 1 மணி 23 நிமிஷத்துக்குள்ளே இந்த விமானம் போய் சேரும் என்கிற அறிவு நமக்கு அதிகமாக உதவி செய்ய போகிறது. விமானத்தை ஓட்டுறதுக்கு அதை கொண்டு போறதுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கணும். To drive a bike you need confidence. ஒரு இருசக்கர வாகனத்தை ஓட்டுவதற்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். To drive a car you need confidence. ஒரு காரை ஓட்டுவதற்கு எனக்கு ஒரு தைரியம் ஒரு நம்பிக்கை இருக்கணும். To stand and preach I must have confidence. நின்று பிரசங்கிப்பதற்கு எனக்கு ஒரு தைரியம் இருக்க வேண்டும். So knowledge is very important. அறிவு முக்கியமானதுதான். Skill is very important. திறமை முக்கியமானதுதான். Faith is very important. விசுவாசம் முக்கியமானதுதான். But this confidence is very important. ஆனாலும் இந்த நம்பிக்கை இந்த தைரியம் மிக முக்கியமானதா இருக்கிறது. More than that, captain could have confidence in his skill. ஒரு கேப்டன் தன்னுடைய திறமையில நம்பிக்கை வைக்கிறதை காட்டிலும் we can have confidence in God. நாம் தேவன் மேல் அதிக நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கலாம். I can do all things through Christ that strengtheneth me. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. Number 4. நான்காவது, in the spiritual life, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, this is very important. இது மிக முக்கியமானதாய் இருக்கிறது. Condition for success, வெற்றிக்கான நிபந்தனை, and conversant with the savior, இரட்சகரோடு கூட ஒரு பரிச்சயம், confidence in self, நமக்கு இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை, and confessing the strength, பலனை அறிக்கையிடுவது, confessing the strength we have got, நமக்குள்ளே இருக்கிற பலனை நாம் அறிக்கை செய்வது, the positive things, சாத்தியக்கூறான காரியங்கள், the blessings God has given us, தேவன் நம்மை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள், what we can do through Christ, கிறிஸ்து மூலமாய் நாம் எதை செய்ய முடியும். It is not that Paul believed that. பவுல் அதை விசுவாசித்தார் என்பதல்ல. Paul wrote that. பவுல் அதை எழுதினார். Paul made it known to others. பவுல் அதை மற்றவர்கள் அறியும்படியாய் அதை செய்தார். And it is one thing to believe. விசுவாசிப்பது என்பது ஒரு காரியம். And it is another thing to confess what we believe. நாம் விசுவாசிக்கிறதை அறிக்கை செய்வது இன்னொரு காரியம். We must say that positivity, with positivity. ஒரு சாத்தியக்கூறோடு நம்பிக்கையோடு கூட அதை சொல்ல வேண்டும். In my early days, என்னுடைய ஆதி நாட்களிலே, there was a brother who was my predecessor in the ministry. எனக்கு முன்னோ ஊழியத்திலே முன்னோடியா இருந்த ஒரு சகோதரன் உண்டு. And every evening, every Sunday evening, he would go for preaching.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலையும் அவர் பிரசங்கிக்க போயிடுவார் வெரி எஜுகேட்டட் மேன் ஹைலி எஜுகேட்டட் அதிகமாய் நன்றாக படித்தவர் சோ ஒன் சண்டே ஈவினிங் ஆஸ்ட் ஹிம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை அவரை பார்த்து கேட்டேன் ஓ பிரதர் கலக்க போறீங்களா ஓ சகோதரே நீங்க போய் கலக்க போறீங்களா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சும்மா போறேன் சும்மா போறேன் இன்ன வரைக்கும் சும்மா தான் போயிட்டு வர்றாரு It was his wrong confession. அது அவருடைய தவறான அறிக்கையா இருந்தது. சும்மா போறேன். சும்மா போறேன். No. இல்ல. We must be able to speak the words of faith. நாம் விசுவாசத்தின் வார்த்தைகளை அறிக்கை பண்ண வேண்டும். What we believe we should confess. நாம் எதை விசுவாசிக்கிறோமோ அதை அறிக்கை செய்ய வேண்டும். Romans chapter 10. ரோமர் கெழுதின நிருபம் 10 அதிகாரம் We read verse 9. 9 வசனத்தை நாம் வாசிக்கிறோம். Romans chapter 10 verse 9. ரோமர் 10 9. That if thou shalt confess with thy mouth the Lord Jesus and shalt believe in thine heart that God hath raised him from the dead, thou shalt be saved. என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். Verse 10. 10 வசனம். For with the heart men believed unto righteousness. And with the mouth confession is made unto salvation நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும் இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் So believing in the heart இருதயத்திலே விசுவாசிப்பது that is righteousness அது நீதியா இருக்கிறது How that comes to pass ஆனாலும் அது எப்படி நிறைவேறுகிறது when you confess that அதை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது when you speak with your mouth உங்களுடைய வாயினாலே அறிக்கை செய்யும் பொழுது I know one gentleman எனக்கு ஒரு கனவானாய் தெரியும் he was of my age அவர் என்னுடைய வயதை ஒத்தவர் we studied together நாங்கள் ஒன்றாய் படித்தோம் a very intelligent person நல்ல ஒரு அறிவு கூர்மை நிறைந்த மனிதர் but after his final exam இறுதி ஆண்டு தேர்வுக்கு பின்பு he was telling everybody நல்லா ஃபெயில் ஆயிடுவேன் இப்படியே சொல்லிக் கொண்டிருப்பார் truly it happened he failed in his exam நிச்சயமாகவே அது நடந்தது அவர் தேர்விலே அவர் தோல்வி உற்றார் he failed in his exam தேர்விலே அவர் தோல்வி உற்றார் in psalm 91 verse 2 91 ஆம் சங்கீதம் 2 வசனத்திலே I will say of the lord he is my refuge and my fortress my god in him will I trust நான் கர்த்தரை நோக்கி நீரின் அடைக்கலம் என் கோட்டை என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன் என் தமிழ் விசே கர்த்தரை நோக்கி தமிழிலே அது கர்த்தரை நோக்கி என்று இருக்கிறது ஒரிஜினல் இட் சே மூல பாஷையிலே கர்த்தரை பற்றி I will say of the lord கர்த்தரை பற்றி என்று இருக்கிறது I will tell others about the lord மற்றவர்களுக்கு கர்த்தரை பற்றி இப்படியாக சொல்லுவேன் கர்த்தரை பற்றி சொல்லுவேன் I will say of the lord கர்த்தரை பற்றி சொல்லுவேன் He is my refuge. அவர் என் அடைக்கலம். I'll tell my brother. என்னுடைய சகோதரனை பார்த்து சொல்லுவேன். God is my refuge. தேவன் என் அடைக்கலம். I'll tell my wife. என்னுடைய மனைவியை பார்த்து சொல்லுவேன். God is our refuge. கர்த்தர் நம் அடைக்கலம். I'll tell the church. நான் சபையை பார்த்து சொல்லுவேன். God is our refuge. கர்த்தர் நம் அடைக்கலம். We should tell one another. நாம் ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லுவேன். God is our fortress. கர்த்தர் நம்முடைய கோட்டை. God is our God. கர்த்தர் நம்முடைய தேவன். In God will I trust. கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன். So I will say of the Lord. நான் கர்த்தரை பற்றி சொல்லுவேன். When I speak of the Lord naan kartare patti chellum bodhu verse 3 moondram vasanathile surely he will deliver me from the snare of the fowler and from the noisome pestilence nichayamaga avar ennai vedanudaiya kannikkum paalaakkum kollai noikkum thappuvippaar so when I of the Lord கர்த்தரை பற்றி நான் பேசும் பொழுது when I speak what I believe நான் எதை விசுவாசிக்கிறேனோ அதை பேசும் பொழுது deliverance comes to me எனக்கு விடுதலை வருகிறது deliverance comes to me நான் விடுதலை பெற்றுக் கொள்கிறேன் in mark chapter 5 verse 28 மார்க்கின் சுவிசேஷம் 5 அதிகாரம் 28 வசனத்தில் there we read about a woman suffering from hemorrhage for 12 long years அங்க 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் அவதிப்படும் ஒரு ஸ்திரியை குறித்து நாம் வாசிக்கிறோம் and when she heard about the lord அவள் கர்த்தரை குறித்து கேள்வி உடனே she said அவள் சொன்னாள் if I may touch but his clothes I shall be whole நான் அவருடைய உதிரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் நான் குணமாவேன் என்று சொல்லி she said அவள் அப்படி சொன்னாள் she told somebody யாரையோ பார்த்து சொன்னாள் I don't know to whom she said யாரிடத்தில் அவள் சொன்னாள் என்று தெரியவில்லை probably she told her husband ஒருவேளை தன்னுடைய கணவரை பார்த்து சொல்லியிருக்கலாம் see
பாருங்க பாருங்க if I just go and touch Jesus நான் போய் இயேசுவை தொட்டால் மட்டும் போதும் no you can't touch Jesus இல்ல இல்ல நீ இயேசுவை தொட கூடாது at least if I touch the train of his garment அந்த வஸ்திரத்து ஓரத்தையாகில நான் தொடேன் I will be made whole நான் சுகமாவேன் she told us I suppose she told his children ஒருவேளை தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லியிருக்கலாம் if I go and touch Jesus நான் போய் பேனா இயேசுவை தொட்டா she told her neighbor தன்னுடைய அயல் வீட்டாரை பார்த்து சொல்லியிருக்கலாம் if I would touch the train of Jesus garment இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டாலும் my dear brother my dear sister என் அருமையான சகோதரி சகோதரியே the words that we speak நாம் பேசுகிற வார்த்தைகள் the words that we speak நாம் பேசுகிற வார்த்தைகள் is very important மிக முக்கியம் proverbs 18:21 நீதிமொழிகள் 18:21 Let's go to Proverbs 18:21 என்னோடு கூட நீதிமொழிகள் 18:21 க்கு திருப்பிக் கொள்ளுங்க 18:21 18:21 Death and life are in the power of the tongue மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் Success and failure are in the power of the tongue வெற்றியும் தோல்வியும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது Profit and loss are in the power of the tongue லாபமும் நஷ்டமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் And they that love it shall eat the fruit thereof அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள் What does it actually mean அது என்ன பொருள் படுகிறது If you go on speaking about success நீங்கள் வெற்றி குறித்தே பேசிக்கொண்டிருப்பீர்கள் என்றால் And if you desire that நீங்கள் அதை வாஞ்சிப்பீர்கள் என்றால் You eat the fruit of that அதனுடைய வெற்றியின் கனியை நீங்கள் புசிப்பீர்கள் If you speak about failures தோல்வியை பற்றியே நீங்கள் பேசுவீர்கள் என்றால் And you eat the fruit thereof அதனுடைய கனியை நீங்கள் புசிப்பீர்கள் Surely நிச்சயமாய் goodness and mercy shall follow me all the days of my life நன்மையும் கிருபையும் என்னுடைய ஜீவனுடைய நாட்கள் மட்டுமாய் என்னை பின் The Lord is my shepherd. தி கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார். I shall not want. நான் தாழ்ச்சி அடையேன். More and more you speak of the Lord. எவ்வளவு கெவ்வளவாய் கர்த்தரை பற்றி பேசுகிறீர்களோ. More and more you can do it. அவ்வளவு கெவ்வளவாய் உங்களால் அதை செய்ய முடியும். And finally one more thing. கடைசியாக ஒரே ஒரு காரியம். Philippians chapter 4 verses 11 and 12. பிலிப்பியர் கடிதம் நிறுவம் 4 அதிகாரம் 11-12 வசனம். Not that I speak in respect of want for I have learnt in whatsoever state I am therewith to be content I know both how to be abased and I know how to abound everywhere and in all things I am instructed both to be full and to be hungry both to abound and to suffer need என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாக இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவு படவும் போதிக்கப்பட்டேன் So, condition for success வெற்றிக்குண்டான நிபந்தனை order and faith ஒழுக்கமும் விசுவாசமும் order and faith ஒழுங்கும் விசுவாசமும் then that knowledge இரண்டாவது அந்த அறிவு conversant with savior கர்த்தரோடு கூட ஒரு பரிச்சயம் knowing god very well in our life தேவனை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்றாய் அறிந்திருப்பது my dear brother my dear sister எனர்மையான சகோதரனே சகோதரியே then confidence in self பின்னர் நமக்குள்ளே இல்லாவிட்டால் நமக்கு இருக்கிற தன்னம்பிக்கை confidence in self நமக்கு இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை with that அதோடு கூட we should confess our faith அதோடு கூட நம்முடைய விசுவாசத்தை நாம் அறிக்கையிட வேண்டும் and not only confessing our faith நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவது மட்டுமல்ல content in every state content in every state ella soolnilaigaliyum manaramyama irukkirathu in every situation ella soolnilaigalileyum we should be content nam podum endra mananilayile irukka vendum here paul says paul inge solugiran in whatsoever state I am therewith to be content naan endha nilamayil irundhalum manaramyama irukka kattukonde I know both how to be abased and I know how to about தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் in every situation எல்லா சூழ்நிலைகளிலேயும் we should be content நாம் மனரம்யமா இருக்க கற்றுக்கொள்ள தமிழ் is beautiful தமிழில் மிக அழகா இருக்கு மனரம்யமா இருக்கு மனரம்யமா இருக்க வேண்டும் my dear brother my dear sister எனர்மையான சகோதரனே சகோதரி I tell you two instances in my life என்னுடைய வாழ்க்கையில் நடந்த இரண்டு சம்பவங்களை நான் சுட்டி காட்டுகிறேன் number 1 முதலாவது a man who was from a type of a hi-fi family நல்ல ஒரு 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 ஐஸ்வர்ய நல்ல ஒரு பணக்கார குடும்பத்திலிருந்து he was in a different church அவர் வேற ஒரு சபையில இருந்து வருகிறார்
He took me to a good hotel once. அவர் எனக்கு நல்ல ஒரு ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு கூட்டி சென்றார். Many years back. அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக. So they served the food. அங்கே எனக்கு சாப்பாடை பரிமாறினார்கள். And I was using the spoon and fork. ஸ்பூனி முள்கரண்டி பயன்படுத்தினேன். This man was just looking at me. அந்த மனிதர் என்ன அப்படியே உற்று பார்த்து கொண்டிருந்தார். Many times people are using spoon and fork. அநேகர் ஸ்பூனையும் இந்த முள்கரண்டி பயன்படுத்துகிறார்கள். When they are using it. அவர்கள் அதை பயன்படுத்தும் பொழுது. Many times you could hear the sound of a battlefield. அது ஒரு ஒரு போர்க்கள சத்தமே நீங்க like that. At times and ஒரு சில வேளைகளில் when they are using the fork அவர்கள் அந்த முள்கரண்டியை பயன்படுத்தும் பொழுது the chicken will skip from the plate and it will jump to the table அந்த பிளேட்ல இருந்த chicken துண்டு அந்த பிளேட்ல இருந்து இன்னொரு பிளேட்டுக்கு தாவிடும் and after a few minutes ஒரு சில நிமிடங்களுக்கு பின்ன they turn to the left and to the right அவங்க இடது பக்கம் வலது பக்கம் திரும்புவாங்க nicely they keep the spoon and fork aside ஸ்பூனையும் முள்கரண்டியை ஓரமா வச்சிருவாங்க take it and start using god given கர்த்தரவங்க கையை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க So this man was looking at me how I was using spoon and fork. இந்த மனுஷன் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தார் எப்படி ஒரு ஸ்பூனையும் முள்கரண்டியை பயன்படுத்துகிறார் Even when I was 3 or 4 years old my father taught me how to use it. எனக்கு 3 அல்லது 4 வயசு இருக்கும்போதே என்னோட தகப்பனார் எப்படி இந்த முள்கரண்டி பயன்படுத்த வேண்டும் Without leaving one rice on the plate I will finish it. என்னுடைய தட்டில் ஒரு ஒரு பருக்க சாதம் கூட இல்லாம நான் சாப்பிடுவேன். Our father instructed never we should hear the noise of the spoon or the fork. Touching the plate tattile and the spoon allathu mulkarandi padugira sattam kekave koodadhu enga thagappan solluva so this man was looking at me how I was eating indha manush enne paathukondar naan eppadi dhaan saapidren abingirad and he said avar sonnar I don't know what his idea about the pentecostalic pastors pentecost podralu patti avarku irundha taarpari enna theriyala he said I never expected a pentecostalic man can eat like this oru pentecost podagar eppadi saapiduvar naan edhirpaarkave illa My dear brother, my dear sister. எனர்மியான சகோதரனே சகோதரி. Once we went to a house. ஒருமுறை நாங்கள் ஒரு வீட்டுக்கு It was a small hut. அது ஒரு சின்ன குடிசை. And they invited us for an unexpected meal. They planned but we didn't know. அவங்க உணவுக்காக ஆயத்தப்படுத்தினா எங்களுக்கு அது தெரியாது. So we were to sit on the floor. நாம தரையில உட்கார வேண்டியதா இருந்தது. And nicely சாணம் போட்டு மொழுகி இருந்தாங்க. நல்ல சாணம் போட்டு மொழுகி இருந்த தரை. And they put a thayalala ange or thayala potirundanga already my eyes are super eyes yerkenave enude kannu romba nalla kannu and I could not see the difference between the thayalala and the chaanamolugina thara and thayalaikum tharaikum ennala vyathasam kandupidikave mudiyala they had only one kerosene lamp ange or chinna or kerosene velak mattum irundhuchu very fortunate before I could start eating it blew off naanga saapra aarambathukku munnaadi indha velagu anainju poichu and there was no matchstick with them avanga kitta vatti petti kuda illa vatti kuchilla really it happened unmaiya nadandhathu when I was eating I don't know whether I'm touching the floor or touching the yala na saapidum bolude na yelala kai veikkirana illa vetta tharaila kai veikkirana kuda enak theriyadhu literally it happened I thought it was some side dish and I took all the salt and ate na side dish nenicha anga irukkira ella uppai eduthu saapda aarambichiten My dear brother, my dear sister. எனர்மே அந்த சகோதரனே சகோதரி. That brother when he came out. அந்த சகோதரர் வெளில வந்த உடனே. பாஸ்டர் என்ன இப்படி வம்பல மாட்டி விட்டீங்க? என்ன பாஸ்டர் இப்படி வம்பல மாட்டி விட்டீங்க? My dear brother, my dear sister. எனர்மே அந்த சகோதரனே சகோதரி. For me, I know to eat in a star hotel. I know to eat in a thayalala. எனக்கு நட்சத்திர ஹோட்டல்லயும் சாப்பிட தெரியும். ஒரு தையலிலேயே எனக்கு சாப்பிட தெரியும். In every situation ella soolnilaiyilum we should be content and happy na manaramiyamagum sandoshamagum iruka palaga vendum once we went to a place called palliyadi palliyadi engra idathirku oru murai poirndom it is in kanyakumari district adu kanyakumari mavattam there's a place from our pastor sundaram k pastor sundaram vanda idam adu so we went to meet his sister his akka avrudey akkavai paarkumbadiya naangal poirndom sister and I சகோதரியும் நானும் the time that we got married நாங்கள் எங்களுக்கு திருமணமான புதிது so pastor was very eager that we should go and visit his sister நான் எங்களுடைய பாஸ்டர் எப்படியாவது அவருடைய சகோதரி போய் நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார் so when we went there that old lady she was very much excited நாங்க போன உடனே அந்த மூதாட்டி பார்த்தோனே எங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க she didn't know what to do what to give என்ன கொடுக்கணும் என்ன செய்யறதுன்றே அவள் கை காட்ட very affectionate ரொம்ப அன்பு நிறைந்தவங்க and she bought some கருப்பு கட்டி பண்ணவெல்ல she brought some two big pieces of karuppu katti rendu karuppu katti kondu vandanga ina chembu okay and chembu nariya thanni anda chembu nariya thanni kondu vandanga
She just went in. உள்ள போனாங்க. Sister asked me. ஆ சகோதரி என்ன பார்த்து கேட்டாங்க. What should I do? நான் என்ன செய்யணும்? What should we do? நான் என்ன நாம என்ன செய்யணும்? I said. நான் சொன்னேன். இத கடி அத குடி. இத கடி அத குடி. It's wonderful. அருமையா இருந்தது. இத கடி அத குடி. இத கடி அத குடி. My dear brother, my dear sister. எனர்மையான சகோதரனே சகோதரி. We should know how to abound, how to be abased. எப் வாழ்ந்திருக்கும் தாழ்ந்திருக்கும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். In every situation. எல்லா சூழ்நிலைகளிலேயும். In every situation. எல்லா சூழ்நிலைகளிலேயும். We should know how to be content. எப்படியும் எப்படி மனரமியமா இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். We might have forgotten many steaming coffees in our lives. Aneka coffee adhe kudithadhe naangal marandu poirpom. All Colombia coffees, Brazil coffees we would have forgotten. Yudhi but nalla vilaveirna Colombia Brazil coffee kudithadhe parigirundhe naangal marandu poirkalam. In all our life we cannot forget karpatti thanni. Analum engade vaalkil andha karpattiyum thanniye naanga marakave mudiyadhu. My dear brother, my dear sister. Enarmiyana sagodhane sagodhari. Whatever the situation may be. Neengal endha nilamaiyil irundhalum. Everywhere. எந்த இடத்துல இருந்தாலும் in every situation எந்த சூழ்நிலையில ஆகட்டும் be content and happy மனரம்யமாகவும் சந்தோஷமாக God doesn't like murmuring and complaining குறை சொல்லுகிறதையும் முறுமுறுக்கிறதையும் கர்த்தர் விரும்புகிறது இல்லை God doesn't like murmuring and complaining குறை சொல்லுகிறதையும் முறுமுறுக்கிறதையும் கர்த்தர் விரும்புகிறது இல்லை There are some people ஒரு சிலர் உண்டு about everything they'll murmur எல்லாவற்றையும் குறித்தவர்கள் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் நின்னா குற்றம் உட்கார்ந்தா குற்றம் நின்னா குற்றம் உட்கார்ந்தா குற்றம் சிரிச்சா குற்றம் சிரிக்கலனா குற்றம் சிரிச்சா குற்றம் சிரிக்கலனா குற்றம் for everything they will complain எல்லாத்துக்கும் முறுமுறுத்துக் கொண்டே இருப்பாங்க God doesn't like that spirit தேவன் அந்த ஆவியை விரும்புகிறதில்லை God doesn't like that spirit தேவன் அதை விரும்புகிறதில்லை if I have it's good இருந்தா சந்தோஷம் if I don't have it's still better இல்லனாலும் இன்னும் சந்தோஷம் And in every situation, எல்லா நிலைமைகளிலேயும் we should be happy. நாம் சந்தோஷமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். My dear brother, my dear sister, எனர்மையான சகோதரனே சகோதரி. When we started this ministry, இந்த ஊழியத்தை நாங்கள் ஆரம்பித்த நாட்களிலே, maybe a few people came. ஒரு சிலர் எங்களோடு கூட வந்தார்கள். So one person asked me, ஒருவர் என்னை பார்த்து சொன்னார், Oh, you are preaching to thousands earlier. நீங்க இதற்கு முன்பாடி ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு பிரசங்கித்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது ஒரு சிலர் தானே இருக்கிறார்கள். I'm not upset. அது உங்களுக்கு வருத்தத்தை How could you do it? உங்களால் எப்படி இதை செய்ய முடியும்? I told him. நான் சொன்னேன். A jocular way. ஒரு நகைச்சுவையாய் சொன்னேன். Earlier I was an assistant pastor. இதற்கு முன்னாடி நான் ஒரு துணை போதகன். Now I am superintending pastor. இப்பொழுது நான் தலைமை போதகனாய் இருக்கிறேன். Happy and content with every situation. எல்லா சூழ்நிலைகளையும் சந்தோஷமாகவும் மனரம்யமாகவும் இருங்க. Don't murmur. குறை சொல்லாதீங்க. Oh, he is not there. She is not there. அவங்க இல்லையே. இவங்க வரலையே. Be happy and content with what you have. உங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை குறித்து மனரம்யாவும் சந்தோஷத்தோடு My dear brother, my dear sister. எனர்மையான சகோதரனே சகோதரி. Number 1. முதலாவது. Your faith and order. உங்களுடைய விசுவாசமும் உங்களுடைய ஒழுங்கும். Number 2. இரண்டாவது. The knowledge of whom you believe. நீங்கள் யாரை விசுவாசிக்கிறீர்களோ அவரை குறித்த அறிவு. The knowledge of whom you believe. நீங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை குறித்த அறிவு. When you know him. அவரை நீங்கள் அறிந்தவுடன் the confidence in you. உங்களுக்குள்ளே உருவாகிற ஒரு நம்பிக்கை. You must be able to see you as he would see you. அவர் எப்படி உங்களை பார்க்கிறாரோ அப்படியே நீங்களும் உங்களை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். It's not what the world would look at you. எப்படி உலகம் உங்களை பார்க்கிறதோ அப்படி அல்ல. You must be able to see how the Lord looks at you. எப்படி தேவன் உங்களை பார்க்கிறார் அப்படியாக நீங்கள் பார்க்க பழக வேண்டும். That confidence in self. அது உங்களுக்குள்ளே இருக்கிற தன்னம்பிக்கை. That confidence. அந்த நம்பிக்கை. Must make you confess what you believe. நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்களோ அதை அறிக்கை செய்வதற்கு அந்த நம்பிக்கை உங்களுக்கு உதவ வேண்டும். You must speak about that. அதை குறித்தே நீங்கள் பேச வேண்டும். You must say of the Lord. கர்த்தரை பற்றி பேச வேண்டும் You must say what the Lord can do. கர்த்தரால் என்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் பேச வேண்டும் With all that thing. அதோடு கூட எல்லாம் You must be happy and content with the situation the Lord has kept you. கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற சூழ்நிலை குறித்து நீங்கள் மனரம்யமாம் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். ஒரு இடத்திலே கர்த்தர் சொல்கிறார் I hate their murmurings and complaining. அவர்களுடைய குறை சொல்லுதல் முறுமுறுத்தல் நான் வெறுக்கிறேன். God hates that. கர்த்தர் அதை வெறுக்க செய்கிறார். Stop murmuring and complaining from this day. இந்த நாளிலிருந்து குறை சொல்லுகிறதையும் முறுமுறுக்கிறதையும் நிறுத்தி விடுங்கள். God hates that. கர்த்தர் அதை வெறுக்கிறார். Don't
Complain for what you don't have. உங்களிடத்தில் இல்லாததை குறித்து நீங்கள் குறை சொல்ல வேண்டாம். But praise God for what you have. உங்களிடத்தில் எது இருக்கிறதோ அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். There was a boy. ஒரு பையன் இருந்தான். You know, I don't have good shoes. I don't have good shoes. எனக்கு நல்ல ஷூ இல்ல, நல்ல ஷூல இப்படியாக Always come, I don't have good shoes. I don't have good shoes. எப்ப பார்த்தாலும் சொல்லிக் கொண்டே நல்ல ஷூ இல்ல, எனக்கு நல்ல ஷூல இப்படியே குறை சொல்லிட்டு இருப்பான். He came out. வெளியே வந்து பார்க்கிறான். ஐந்தாயிரம் பேரை ஆசீர்வதிக்க Jesus didn't ask them what they didn't have. அவரிடத்தில் இல்லாதவைகளை குறித்து இயேசு கேட்கவில்லை. And they said, அவர்கள் சொன்னார்கள், we don't have enough money to buy food for even 200 pennies. 200 பணம் கூட எங்க இத்தனை பேருக்கு வாங்குறது எட்டு இல்லையேன்னு சொன்னாங்க. We don't have money. எங்களிடத்தில் பணம் இல்ல. He didn't ask what they didn't have. அவரிடத்தில் இல்லாததை குறித்து அவர் கேட்கவில்லை. Jesus said, what you have. இயேசு கேட்ட உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? Only 5 loaves of bread and 2 fish. வெறும் 5 அப்பமும் 2 மீன் தான் இருக்கு. Bring that. அதை கொண்டு வாங்க. Don't think what you don't have. உங்களிடத்தில் இல்லாததை குறித்து யோசிக்க வேண்டாம். Think about what you have. இருக்கிறதை குறித்து யோசிங்கள். Think about what you have. இருக்கிறதை குறித்து யோசிங்கள். My dear brother, my dear sister. எனர்மியான சகோதரனே, சகோதரியே. Our success and failure. நம்முடைய வெற்றியும் தோல்வியும். It is not depending on what you don't have. நம்மிடத்தில் இல்லாததை குறித்து இல்லாததை சார்ந்து இருக்கிறதில்லை. It depends on what you have. உங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதையே சார்ந்து இருக்கிறது. It is what you have. உங்களிடத்தில் இருக்கிறதை சார்ந்து இருக்கிறது. My dear brother, my dear sister. A man was working in a factory. ஒரு தொழிற்சாலையில் ஒரு மனிதர் வேலை செய்து கொண்டிருந்தார். He lost his job. தன்னுடைய வேலை இழந்து விட்டார். He was very sad. ரொம்ப துக்கத்தோடு காணப்பட்டார். He was just walking down back home. அப்படியே வீட்டுக்கு சோகமாய் நடந்து வருகிறார். He had a small string in his hand. கையில் ஒரு சின்ன கம்பி வைத்திருந்தார். As he was just rolling. அந்த கம்பி அப்படியே சுத்திட்டே வந்தார். Just rolling. அப்படியே சுத்தி கொண்டே வந்தார். When he was just rolling that small wire. அந்த சின்ன கம்பி அப்படி சுத்திக்கிட்டே வரும் பொழுது Suddenly he invented what we say safety pin today. திடீரென இன்றைக்கு நாம் சேஃப்டி பென் என்று சொல்லுகிறோமோ அதை அவர் அப்பொழுது கண்டுபிடித்தார். He became a millionaire. அவர் ஒரு கோடீஸ்வரன் ஆகிவிட்டார். It is not what you don't have. உங்களிடத்தில் இல்லாதது குறித்தல்ல. Even it may be a small string what you have. உங்களிடத்தில் இருக்கிற சின்ன கம்பியாக கூட இருக்கலாம். It's what you have, God can do mighty things. உங்களிடத்தில் இருக்கிறதை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய முடியும். Don't murmur for what you don't have. உங்களிடத்தில் இல்லாததை குறித்து நீங்கள் முறுமுறுக்க வேண்டாம். Praise God for what you have. நீங்கள் எதை வைத்திருக்கிறதை பெற்றுக் என்ன செய்ய முடியும்? இல்லாததை குறித்து இருக்கிறதை வைத்தே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். Don't complain that you don't have this. இது இல்ல அது இல்லன்னு சொல்லிட்டு நீங்க குறை சொல்ல வேண்டாம். My dear brother, my dear sister. எனர்மையான சகோதரனே, சகோதரியே. With what you have. உங்களிடத்தில் இருக்கிறத வைத்துக்கொண்டு God is very specifically talking to some young people here. கர்த்தர் மிக குறிப்பாய் ஒரு சில வாலிப பிள்ளைகளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். God is speaking to a young girl. ஒரு வாலிப சகோதரியோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். You are spoiling your life because of You're worried about the things what you don't have. உன்னிடத்தில் இல்லாதவைகளை குறித்து அதிகமாய் கவலைப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ கெடுத்துக் கொண்டிருக்கிறாய். Your life is becoming bitter unto you. இந்த வாழ்க்கையானதுக்கு மிகுந்த கசப்பாய் மாறிக்கொண்டிருக்கிறது. And you are worried about the things what you don't have. உன்னிடத்தில் இல்லாதவைகள் குறித்து யோசித்து மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். This morning it is not what the pastor says. இந்த காலை வேளையிலே போதகர் சொல்லும் காரியம் அல்ல. The Lord wants to tell you. கர்த்தர் உன்னை பார்த்து சொல்ல விரும்புகிறார். You are very special in the sight of God. நீ தேவனுடைய பார்வையில் விசேஷித்தவளாய் இருக்கிறாய். What you have, God can bless you. உன்னிடத்திலே வைத் நீ என்ன வைத்திருக்கிறாரோ அதை கொண்டு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். This is the Lord's message to many of us today. இன்றைக்கு கர்த்தருடைய இது அநேகருக்கு கர்த்தருடைய செய்தியா இருக்கிறது. God can give victory to Samson with a dry jawbone of a donkey. ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பை கொண்டு சிம்சோனுக்கு தேவனால் வெற்றி கொடுக்க முடிந்தது. So don't worry that you don't have a sword and shield. உங்களிடம் ஒரு கேடகமும் கத்தியும் இல்லை என்பது குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். The Lord can bring victory with that dry jawbone.
அந்த உலர்ந்து போன தாண்டை எலும்பை கொண்டு உங்களுக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் கொண்டு வர முடியும். Glory be to the Lord's holy name. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. You don't cry because you don't have feet. கால் இல்லை என்றதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். The Lord is your victory. கர்த்தரே உங்களுடைய ஜெயமாய் இருக்கிறார். My dear brother, my dear sister. எனர்மியான சகோதரனே சகோதரியே. A servant of God once asked me. ஒரு தேவ ஊழியர் என்னை பார்த்து கேட்டார். So you are unable to improve your sight. உங்களுடைய கண் பார்வை உங்களால் சரியாக்கிக் கொள்ள முடியவில்லையே. May some of you know that I got a sight problem. உங்களை ஒரு சிலருக்கு தெரியும் எனக்கு இந்த பார்வை கோளாறு உண்டு. I said I praise God. அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். That's the reason I learned computer. அதனால் தான் நான் இந்த நாட்களிலே கணினியை கற்றுக்கொண்டேன். I got a computer. என்னிடத்தில் கணினி இருக்கிறது. I need not weep that I don't have good sight. எனக்கு நல்ல பார்வை இல்லை என்பதற்காக நான் அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. I can praise God to my extent I can use computer. என் அளவுக்கு என்னால கணினியை பயன்படுத்த முடியாததற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். We should not cry for what we don't have. நம்மிடத்தில் இல்லாததை குறித்து நாம் குறை சொல்லக்கூடாது. We should praise God for what we have. நம்மிடத்தில் எது இருக்கிறதோ அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். For one who has, more will be given. யார் இடத்திலே உண்டோ அவனுக்கு அதிகமாய் கொடுக்கப்படும். For one who doesn't have, யார் இடத்திலே இல்லையோ, even what you have will be taken off from you. அவனிடத்திலே இருக்கிறது அவனிடத்திலிருந்து பறித்து கொள்ளப்படும். You think that you can't do anything without a tablet. ஒரு டேப்லெட் இல்லாமல் உங்களால் எதையும் செய்ய முடியாது. Oh, I can't do anything without the tablet. The tablet இல்லாமல் என்னால் எதையுமே செய்ய முடியாது. I can't study without tablet. டேப்லெட் இல்லாமல் என்னால் படிக்கவே முடியாது. I can't do my homework without my pad. என்னுடைய பேட் இல்லாமல் என்னால் என்ற ஹோம்வொர்க் செய்ய முடியாது. You're crying about what you don't have. இடத்தில் இல்லாததை குறித்து நீங்கள் அதிகமாய் கதறுகிறீர்கள். You lose your mobile also. உங்களுடைய மொபைல் போனையே நீங்கள் தொலைத்து விடுவீர்கள். You lose your mobile also. உங்களுடைய மொபைலே நீங்கள் தொலைத்து விடுவீர்கள். இல்லாதவனுக்கு உள்ளதும் இல்லாம போய்விடும். இல்லாதவனுக்கு உள்ளதும் இல்லாமல் போய்விடும். You praise God for your mobile. உங்களுடைய மொபைலுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். You praise God that you got mobile. உங்களிடத்தில் மொபைல் இருக்கிறதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். When millions don't have a mobile. லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு கோடிக்கணக்கான crores of people don't have a mobile. கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு மொபைல் இல்லாத இருக்கும் பொழுது you got a mobile. உங்களிடத்திலே மொபைல் இருக்கிறது. Praise God for that mobile phone. அதற்காக அந்த மொபைல் போனுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். And the Lord will give you a pad. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பேட் கொடுப்பார். உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். The simple meaning is அதனுடைய எளிமையான பொருள் don't cry for what you don't have. இல்லாததை குறித்து நீங்கள் அதிகமாய் there are crores of people they don't have this. கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு அது இல்லாமல் தான் இருக்கிறது. Some back I received an email. ஒரு சில நாட்கள் முன்பாக எனக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. Last week a week before last I said that in the church. நேற்று தினத்திலே அதாலும் கடந்த வாரத்திலே நான் நினைக்கிறேன் அது சபையிலோடு கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். And it started like this. அது இப்படியாக ஆரம்பிக்கிறது. If you can read this email, இந்த மின்னஞ்சலை உங்களால் வாசிக்க முடியும் என்றால் praise God. கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். Vision God has given you. கர்த்தர் உங்களுக்கு கண் பார்வை கொடுத்திருக்கிறார். Praise God, God has given you a vision. கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கண் பார்வை கொடுத்திருக்கிறார். Praise God that you have got a computer. உங்களிடத்தில் கம்ப்யூட்டர் கொடுத்து இருக்குது அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். Praise God you got electricity. இதை பார்ப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு மின்சாரத்தை கொடுத்திருக்க அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். Praise God you got an email ID. உங்களுக்கு ஒரு இமெயில் ஐடியும் இருக்கிறதே அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். Praise God you got somebody to send an email to you. உங்களுக்கு இமெயில் அனுப்புவதற்கும் ஒருவர் இருக்கிறாரே அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். There are millions they don't have electricity. கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு மின்சார வசதியும் இல்லை. There are millions who have never seen a computer. கோடிக்கணக்கான ஜனங்கள் இன்னும் கம்ப்யூட்டரையே பார்த்ததில்லை. Crores of people without a email ID. கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு இமெயில் ஐடி இன்னமும் இல்லை. Crores of people without a friend to send an email to them. கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்ப நண்பர் கூட இல்லை. If you get this email. உங்களுக்கு இந்த இமெயில் வருகிறது என்றால் praise God for what you get. உங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கொண்டதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். How much you are privileged than many other people. அவர்களை காட்டிலும் நீங்கள் எவ்வளவு சலாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். We totally become cursed not because we don't have. நம்மிடத்தில் இல்லாததினாலே நாம் சபிக்கப்படுகிறதல்ல. We get cursed because we don't praise God for what we have. நாம் நம்மிடத்தில் இருக்கிறதை குறித்து நாம் ஸ்தோத்தரிக்காத காரணத்தினால் நாம் சபிக்கப்படுகிறோம். We degenerate. நாம் அழுகி போகிறோம். We deteriorate. நாம் கொஞ்சம் கொஞ்சமாய் பாழாய் போகிறோம். My dear brother, my dear sister. என் அருமையான சகோதரனே சகோதரியே. I just read to you about a pencil story. ஒரு பென்சிலின் கதையை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். A grandmother was writing a letter.
ஒரு பாட்டி ஒரு கடிதத்தை எழுதி கொண்டிருந்தார்கள் the grandson was just looking at the grandma for some time and அது எழுதும் பொழுது அந்த பேர் அந்த பாட்டியே பார்த்து கொண்டிருந்தான் and he asked பார்த்து கேட்டான் Nana, are you writing my story? Party, நீங்க எங்க என் கதையா நீங்க எழுதுறீங்க? And the grandma said. அந்த பாட்டி சொன்னாங்க. Yes, truly, I'm writing your story. ஆமா, மகனே, நான் உன் கதை தான் எழுதுறேன். And writing your story about a pencil. ஒரு பென்சில பத்தி கதையும் நான் எழுதுறேன் அப்படி. He could not understand that. அவனால புரிந்து கொள்ள முடியல. Writing my story. என் கதையை எழுதிட்டேன். And she's writing a story of a pencil. ஒரு பென்சில பத்தி ஒரு கதை எழுதுறாங்களே. He could not understand that. அவனால அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. And he said, அவன் சொன்னான், What is that? அது என்ன? He just got a pencil. What is the story of the pencil? ஓ, பென்சில் இருக்குது. அது பென்சில் என்ன ஒரு கதை இருக்க முடியும்? And then grandma said, அந்த பாட்டி சொன்னாங்க, This pencil, இந்த பென்சில் has got 5 qualities. இதுல இதுக்கு 5 குணாதிசயங்கள் உண்டு. If you manage to hang on them, அந்த குணாதிசயங்களை நீ பற்றி கொள்வாய் என்றால் it will make you a person who is always at peace with God with the world it will make you a person who has got peace with God and with the world இந்த குணாதிசயங்களை நீ கை கொள்வாய் என்றால் தேவனோடும் மனுஷனோடும் நீ சமாதானமாய் இருக்கவது உணவு செய்யும் what are those qualities that boy asked அந்த குணாதிசயங்கள் என்ன என்று அந்த மகன் கேட்டான் the granny said அந்த பாட்டி சொன்னார்கள் first quality முதலாவது குணாதிசயம் you are capable of great things but you must never forget that there is a hand guiding your steps we call that hand god and he always guides us according to his will உன்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் ஆனாலும் ஒரு காரியத்தை மறந்து போகாதே உன்னை நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு பலத்த கரம் அது கர்த்தருடைய கரம் சரியான வழியிலே அவர் நியமித்திருக்கிற பாதையிலே உன்னை நடத்தி கொண்டு போகிறது The pencil can write great things. அந்த பென்சில் ஆனது மகா உன்னதமான காரியங்களை எழுத முடியும் The writings have changed the world upside down. அந்த எழுத்துக்களானது உலகத்தையே மாற்றக்கூடியதா இருக்கிறது But there is a hand that guides that pencil ஆனாலும் அந்த பென்சிலை எழுத வைக்கிறது ஒரு கரம் உண்டு There is a hand that controls the drawing of that pencil. அந்த பென்சில் எப்படி எழுத வேண்டுமோ அதை கட்டுப்படுத்துகிற ஒரு கரம் உண்டு. That is the hand of God. அது கர்த்தருடைய கரம். So in all your life, உன்னுடைய வாழ்க்கையில எல்லாம், if the hand of the Lord could guide you, you will be successful. கர்த்தருடைய கரம் உன்னை வழிநடத்தும் என்றால் நீ நிச்சயமாய் வெற்றி உள்ளவனாய் இருப்பாய். Second quality, இரண்டாவது குணாதிசயம், now and then, அடிக்கடி, that grandma said, பாட்டி சொன்னார்கள் I have to stop writing and use a sharpener அடிக்கடி ஒருவேளை நான் எழுதுவதை நிப்பாட்டிவிட்டு நான் ஒரு ஷார்ப்னரை பயன்படுத்த வேண்டியதா இருக்கும் I have to sharpen that pencil அந்த பென்சிலை இன்னும் கூர்மையாக்க வேண்டும் that makes the pencil suffer a little கொஞ்சம் அதனால அந்த பென்சிலுக்கு கொஞ்சம் பாடுதான் but afterwards ஆனா அதுக்கு பின்ன he is much sharper இன்னும் கூர்மையா அது எழுத முடியுது so in your life உன்னுடைய வாழ்க்கையிலேயும் at times ஒரு சில வேளைகளிலே the lord will permit some sufferings to sharpen you கர்த்தர் உன்னை இன்னும் கூர்மையாக்கும்படியாய் ஒரு சில பாடுகளை அவர் உனக்கு அனுமதிப்பார் but if you don't resist those sharpenings ஆனாலும் அந்த கூர்மையாக்குதலை நீ ஒரு வேளை தவிர்ப்பாய் என்றால் you will become sharper and sharper அது நீ ஏற்றுக்கொள்வாய் என்றால் நீ இன்னும் கூர்மை உள்ளவனாய் மாறி விடுவாய் சிஸ்டர் வாட்ஸ் தி தேர்ட் குவாலிட்டி நானா கேட்ட பாட்டி மூணாவது குணாதிசயம் தான் என்ன தி பென்சில் ஆல்வேஸ் அலௌஸ் us டு யூஸ் an eraser to rub out any mistakes ஏதாவது நம்ம தவறு செய்திருப்போம் என்றால் நம்ம தவறா எழுதினதை அழிக்கும்படியா பென்சில் எப்பொழுதுமே ரப்பர் பயன்படுத்துவதை அனுமதிக்குது no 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 you should not erase what I have written ஓ நான் எழுதினதை நீங்க அழிக்க கூடாது rubber should not eraser should not come in கூடாது நடுவுல no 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 I won't allow that நான் என்ன எழுதினா அது அழிக்க ஏன் eraser வரணும் Somebody said like this. யாரோ ஒருவர் இப்படியாக சொன்னார். Erasers are made because we make mistakes. நாம் தவறுகள் செய்வதனால தான் எரேசரை கண்டுபிடித்திருக்கிறார்கள். This means that concerning something we did is not necessarily a bad thing, but it may wrong, so it helps us to keep us on the road to justice. When that can be erased அதனுடைய பொருள் என்னவென்றால் ஒருவேளை சரியான ஒரு காரியத்தை நாம் செய்ய தவறி இருப்போம் என்றால் அவற்றால் தவறை செய்திருப்போம் என்றால் அந்த ஓடு பாதையிலே நாம் சரியாக போகும்படியே நம் பாதை மாற்றிக்கொள்ளும்படியாய் அது நமக்கு உதவியாய் இருக்கிறது we must always know
to change our mistakes. எப்பொழுதுமே உன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள நீ அறிந்திருக்க வேண்டும். When we know something is wrong, we should be able to correct ourselves. இது தவறு என்று சொன்ன உடனே அந்த தவறை திருத்திக் கொள்ள நம்மை நாமே ஒப்புக் கொடுக்க வேண்டும். What is the fourth quality? நான்காவது குணாதிசயம் தான் என்ன? What really matters in a pencil is not its wooden exterior but the graphite inside. அந்த பென்சிலிலே வெளியிலே இருக்கிற அந்த மரத்திலான் ஆன இதெல்லாம் உள்ளே இருக்கிற அந்த கிராஃபைட் அதுதான் அதுக்கு மிக முக்கியமானதொன்று. That lead is very important. உள்ளே இருக்கிற லெட் மிக முக்கியமானதொன்று. It is not that wood fiber outside. வெளியிலே இருக்கிற அந்த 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 ஃபைபர் அல்ல. But to write that graphite, that lead inside is very important. அந்த உள்ளே இருக்கிற அந்த எழுத்தானியானது அந்த லெட் ஆனது நமக்கு உதவி செய்கிறது. That's very important. அது மிக முக்கியமானது. It is not what is outside. வெளியிலே நாம் பார்க்கிற காரியம் அல்ல. What is inside? உள்ளே என்ன இருக்கிறது? What is inside? நமக்குள்ளே என்ன இருக்கிறது? That's very important. அது மிக முக்கியமானது. That's very important. அது மிக முக்கியமானது. Number 5. ஐந்தாவதாக. The pencil's fifth quality. அந்த பென்சிலினுடைய ஐந்தாவது குணாதிசயம். It always leaves a mark. In just the same way, you should know that everything do in life will leave a mark. எழுதின காரியம் எல்லாம் அங்கே ஒரு ஒரு அச்சாக அது ஒரு முத்திரையாக பதிக்கப்படுவதினால் நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் பிறருடைய வாழ்க்கையிலே முத்திரை பதிப்பாய் மாறும். Whatever you do, நீ என்ன செய்கிறாயோ, that will leave an impression in the heart and the mind of others. அது மற்றவர்களுடைய இதயத்திலேயும் அவருடைய சிந்தனையிலும் ஒரு முத்திரையை பதிப்பிக்க கூடியதா இருக்கும். When you look at a teacher, உன்னுடைய ஆசிரியரை நீ பார்க்கும் பொழுது, with all reverence, எல்லா பக்தியோடு கூட, say good morning teacher, good morning teacher, that will cause an impression in the life of that teacher. அந்த டீச்சர்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும். I remember one boy, எனக்கு ஒரு மாணவனை தெரியும், very rich school, நல்ல பணக்கார பள்ளியிலிருந்து, all multi-millionaires, எல்லா கோடீஸ்வரர்கள் தான். In that school, அந்த ஸ்கூலிலே there's only one boy, ஒரே பையன்தான், with all the folded hands, அப்படியே கையை கூப்பிக்கொண்டு, good morning sir, good morning sir, I cannot forget that, என்னால அதை மறக்க முடியாது. I know some children, எனக்கு ஒரு சில பிள்ளைகளை தெரியும், with a smiling face, ஒரு புன்முறுவலோடு கூட, with the folded hands, கைகளை கூப்பிக்கொண்டு, praise lord uncle, praise lord uncle, I remember that makes an impression, அது எனக்குள்ளே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். I know some girls, ஒரு சில பிள்ளைகள் எனக்கு தெரியும், they walk like this, அவர்கள் இப்படியாக நடப்பார்கள், with side eyes they see whether I am looking at them or not, அப்படியே இந்த ஓர கண்களோட பார்ப்பார்கள் நான் பார்க்கிறேனோ இல்லையோ என்று. If they know that I am looking at them, நான் பார்க்கிறேன் தெரிஞ்சா, just like a chicken they nod their head, அப்படியே ஒரு கோழி குஞ்சு போல அவர் தலைய ஆட்டுவாங்க, they'll go, அப்படியே நடந்து போயிடுவாங்க. That causes an impression. அதுவும் ஒரு விதமான தாக்கத்தை எனக்குள்ள ஏற்படுத்துகிறது. That causes an impression. அதுவும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. I can just see these girls. இங்க இருக்கிற இந்த இந்த பிள்ளைகளை பார்க்க முடிகிறது. Oh, how they say praise lord uncle. அவங்க எப்படி என்ன பார்த்து praise lord சொல்றாங்க. How they turn the face and go. எப்படி அவங்க முகத்தை திருப்பிட்டு போறாங்க. How they just nod the head. எப்படி அவங்க அப்படியே தலைய ஆட்டிட்டு போறாங்க. What I say, நான் என்ன சொல்ல வரேன், எவ்ரிதிங் வாட் வி டு, நாம் செய்கிற ஒவ்வொரு சின்ன காரியமும், எவ்ரிதிங் வாட் வி டு, நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும், எவ்ரி டாட் எவ்ரி டாஷ், ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கோடும், தட் காசஸ் an impression in the heart and the mind of others, மற்றவர்களுடைய இதயத்திலேயும் சிந்தனையிலும் ஒரு விதமான முத்திரையை பதிப்பிக்க கூடியதா இருக்கிறது. You are a teacher, நீங்கள் ஒரு ஆசிரியர். One student says good morning sir, ஒரு சில மாணவர்கள் மாணவிகள் பார்த்து உங்களை பார்த்து good morning sir சொல்லுங்க. Good morning Vinod, நீ அவர் குட் மார்னிங் வினோத் என்று சொல்லலாம். How is how are you, நீ எப்படி இருக்கிறாய். There are other teachers, மற்ற டீச்சர்ஸ், குட் மார்னிங் சார், குட் மார்னிங் சார். It causes an impression in the heart of that child. அந்த பிள்ளையினுடைய இதயத்திலே ஒரு விதமான ஒரு முத்திரை பதிப்பிக்கிறது. If I say good morning to Mr. Simon, நான் மிஸ்டர் சைமனை பார்த்து குட் மார்னிங் என்று சொல்வேன் என்றார். He'll say good morning sir, good morning sir என்று. He'll say good morning son, அவரும் குட் மார்னிங் மகனே என்று சொல்வார். He'll put his hand on me, என் மேல் அவர் கையை போட்டு, He'll say how are you, how are you, எப்படி இருக்கிறான் கேட்பார். If I say good morning to that master, அந்த மாஸ்டர் பார்த்து நான் குட் மார்னிங் சொல்வேன் என்றார். He is simply a waste, அவர் வெறும் வேஸ்ட். He just nod his head like a koli and he'll go, ஒரு கோழியை போல தலையாட்டிட்டு அவர் போயிடுவார்.
in our life, nammude vaalkaiyil everything what we do, nam seigira ovvoru kaaryamum, it leaves a mark in the heart and the mind of other people, matra janangalude irudhayathilum sindhaneyilum oru vidamana thaakkathai muthri erpadukkirathu. The way you dress, எப்படி உடை உடுத்துகிறீர்கள், your manners, உங்களுடைய ஒழுக்கங்கள், your smile, உங்களுடைய புன்முறுவல், the way you shake your head, எப்படி உங்களுடைய தலையை நீங்கள் ஆட்டுகிறீர்கள், whether you are proud or you are humble, பெருமிதம் கொண்டவர்களா இல்லாவிட்டால் தாழ்மை உள்ளவரா, everything leaves an impression in the heart and the mind of others, எல்லாமே மற்றவர்களுடைய இதயத்திலும் சிந்தனையிலும் ஒருவிதமான தாக்கத்தை உண்டாக்க கூடியதா இருக்கிறது. My dear brother, my dear sister, எனர்மையான சகோதரனே சகோதரியே, maybe after 20 or 25 years, ஒருவேளை 20 அல்லது 25 ஆண்டுகளுக்கு கழித்து, one of my classmates, என்னுடைய சக மாணவர் ஒருவர், they met me, என்னை சந்திக்க வந்தார். That time Hepsie and Christy are very small children. அப்பொழுது ஹெப்சியும் கிறிஸ்டியும் சிறு பிள்ளைகள். We were together in the school. நாங்கள் இருவரும் ஸ்கூலிலே ஒன்றாக இருந்திருப்போம். He told Hepsie and Christy. Hepsie Christy பார்த்து சொன்னார். Whenever I could think about your father, still I remember how you used to sit. எப்பொழுதெல்லாம் உங்கள் தகப்பனாரை குறித்து நினைக்கிறேன் அப்பொழுதெல்லாம் எப்படி அவர் உட்காருவார் என்பதை நான் சிந்தித்து பார்ப்பேன். That has caused an impression in his mind. அவருடைய மனதிலே அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. Brother, sister, சகோதரனே சகோதரியே, you can do it. உங்களால் செய்ய முடியும். You can do it. உங்களால் செய்ய முடியும். You can do it. உங்களால் செய்ய முடியும். You are an ordinary pencil. ஒரு சாதாரண பென்சில். But you are making an impression in the lives and the minds and the hearts of others. ஆனாலும் அநேகருடைய வாழ்க்கை, அநேகருடைய இதயத்தை, அநேகருடைய சிந்தனையிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடிகிறது. Many people remember you for your good nature. அநேகர் உங்களுடைய நல்ல ஒழுக்கத்திற்காக, நல்ல சுபாவத்திற்காக உங்களை நினைவு கொள்வார்கள். Many people will remember you for your bad nature. அநேகர் உங்களுடைய கெட்ட பழக்கம், கெட்ட சுபாவத்திற்காக உங்களை நினைவில் வைத்திருப்பார்கள். My dear brother, my dear sister, எனருமையான சகோதரனே சகோதரியே, pencil leaves a mark on the paper. பென்சில் அந்த தாளிலே ஒரு முத்திரையை பதிக்கிறது. You are leaving a mark in the minds and the hearts of the people. நீங்கள் ஜனங்களுடைய இதயத்திலும் சிந்தனையிலும் ஒரு முத்திரையை பதிக்கிறீர்கள். When you think about a sister, நீங்கள் ஒரு சகோதரி குறித்து நினைக்கும் பொழுது, When you think about a brother, ஒரு சகோதரனை குறித்து நீங்கள் நினைக்கும் பொழுது, You have got a picture inside. உங்கள் உள்ளத்திலே ஒரு படம் இருக்கிறது. You have got a picture inside. அவரை குறித்து ஒரு படம் உங்களுக்கு இருக்கிறது. That is the impression that you have left in their heart. அதுதான் அவருடைய இதயத்திலே நீங்கள் பதித்திருக்கிற முத்திரை. My dear brother, my dear sister, அருமையான சகோதரனே சகோதரியே, Do they think, oh, she is very proudish? அவர் ரொம்ப பெருமை கொண்டவர். He's very, very arrogant. ஒரு ரொம்ப அகங்காரம் பிடிச்சவர். He is a very bad boy. ரொம்ப மோசமான பையன். She is a bad girl. அவர் ரொம்ப மோசமான பொண்ணு. Oh, she is a very affectionate person. ஓ, ரொம்ப பாசமுள்ள பொண்ணு. What is the impression that you have caused in the hearts and the minds of others? மற்றவருடைய இதயத்திலும் சிந்தனை இப்படிப்பட்ட முத்திரை நீங்கள் பதிப்பிக்கிறீர்கள். My dear brother, my dear sister, எனர்மையான சகோதரனே சகோதரி, Paul says, பவுல் சொல்கிறார், I know how to abound, how to be abased. வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். I am instructed to be happy and content in every situation I am placed. எல்லா சூழ்நிலைகளும் மனரம்யமா இருக்க நான் கற்றுக்கொண்டேன். I know one thing. எனக்கு ஒரு காரியம் தெரியும். I can do all things through Christ that strengtheneth me. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. You can do all things through Christ that strengthens you. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். Shall we pray? நாம் ஜெபிப்போமா? Bless your people, O Lord. உம் ஜனங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. Help us, see us as you want us to see us. நீங்கள் எங்களை எப்படி பார்க்கிறீர்களோ அதே போல நாங்களும் எங்களை பார்க்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே. We can do all things through Christ that strengthens us. எங்களை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. Help us to be happy and content in every situation you have kept us. நீங்கள் எங்களை வைத்திருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலேயும் சந்தோஷமாகவும் மனரம்யமாகவும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. Bless your people. ஜனங்களை ஆசீர்வதியும். Send them back home with your heavenly benediction. பரலோக ஆசீர்வாதத்தோடு அவர்களை திருப்பி அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். In Jesus' name. இயேசுவின் நாமத்திலே. ஆமென். ஆமென்.